ப்ரெஷர் வந்து நிறைய இருக்கும். அது இப்ப தெரியாது. ஆமா ஆஃப்டர் ஆமா, கொஞ்ச நாள் எக்ஸாம் எழுதும்போது ம- நிறைய ப்ரெஷர் ஆகும். நிறைய மாதாஜி ப்ரெஷர். அட்டன் பண்ணா கட்டாயம் எழுதணுங்கிறது இல்ல மாதாஜி. இல்ல இல்ல, ப்ரெஷர் வந்து நிறைய இருக்கும். அது இப்ப தெரியாது. ஆமா ஆஃப்டர் ஆமா, கொஞ்ச நாள் எக்ஸாம் எழுதும்போது நிறைய ப்ரெஷர் ஆகும். நிறைய மாதாஜி ப்ரெஷர். அட்டன் பண்ணா கட்டாயம் எழுதணுங்கிறது இல்ல மாதாஜி. இல்ல இல்ல, ப்ரெஷர் வந்து நிறைய இருக்கும். அது இப்ப தெரியாது. தமிழ்ல படிச்சு எழுதுறதுக்கே கஷ்டமா இருக்கு. இங்கிலீஷ்ல என்னால நினைச்சே பார்க்க முடியாது. ஆக்சுவலி நிறையவே நம்ம எங்கெல்லாம் வந்து நம்முடைய குறைகள் இருக்குன்றத வந்து பாகவதம் திருப்பி திருப்பி படிக்கும்போது, ஐயோ இவ்வளவுதான் நம்ம அர்த்தம் பண்ணிட்டோமா, இவ்வளவுதான் நமக்கு புரிஞ்சிச்சா, அப்படிலாம் தோணும் மாதாஜி. எனக்கு தோன்றது நிறையவே அந்த மாதிரி. நிறையவே ஒரு புரிதல் வருது ஏன் மாதாஜி. திரும்ப திரும்ப நிறைய கேக்குறப்போ. கருத்துக்கள் பிரபுபாதருடைய அந்த நாலேஜ் வந்து நம்ம வந்து அவ்வளவு புரிஞ்சுக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது மாதாஜி. எவ்வளவு புரியறதுக்கு நமக்கு கருணை கிடைக்கிறதோ அவ்வளவு புரிஞ்சுக்கலாம் நம்ம. அவ்வளவுதான். ஸோ மேலும் பகவான் வந்து பிரார்த்திக்கலாம், இதை வந்து நல்லா புரியறதுக்கான மார்க்கத்தை கொடுன்னு நம்ம பிரார்த்திக்கலாம் வழிய திஸ் ஒன் ரியலைசேஷன் ஆஃப்டர் 4 காண்டங்களை முடிச்ச பிறகு எனக்கு இந்த ரியலைசேஷன் வருது மாதாஜி. இவ்வளோ வாட்டி படிச்சு படிச்சு இருந்தாங்களோ, இப்போ நான் ஃபர்ஸ்ட் கேண்டோவே பார்த்தீங்கன்னாக்கா 3 முறை கிட்டத்தட்ட 3 ரவுண்டுக்கு கிட்டத்தட்ட ஆயின்னு இருக்கு. ஆனாலுமே எவ்வளோ நான் அதில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கேன்றது வந்து எனக்கு அப்படின்னா, எஸ்பெஷலி ஸ்டோரிஸ் ஸ்டோரிஸ் எனக்கு மைண்ட்லேயே நிற்கவே மாட்டேங்குது. எனக்கு அது என்னன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி நிறைய கேட்குறேன். ஆனாலும் அந்த ஸ்டோரிஸ் வந்து மைண்டுக்குள்ள எல்லாருக்குமே ஸ்டோரிஸ் கேட்டால் வந்து மைண்டில் இப்போ ராதிகா மாதாஜி இஸ் வெரி ஸ்பெஷல் இன் ஸ்டோரிஸ் இல்லையா? அவங்க நான் ஃபர்ஸ்ட் 18 டேஸ் கிளாஸ் எடுத்தப்போ நான் உனக்கு கதை சொல்றதுக்கு வரேன் மாதாஜின்னு சொல்லிட்டு வந்தவங்க அவங்க. ஓகே, எங்களுக்கெல்லாம் அவங்கதான் மாதாஜி கதை சொன்னாங்க. நீங்க கிளாஸ் எடுத்தீங்க, அவங்க கதை சொன்னாங்க. எனக்கு கதை கிருஷ்ணாபுரத்துல சொல்லவே வராது. அது என்னன்னே தெரியாது. இந்த மண்டை கிருஷ்ணாபுரம் வந்து கோல் போடுவாரு. ஆஹ் இந்த நல்ல ஒரு மண்டை அந்த மண்டையில மாதாஜி அந்த போட்டு பேட்ச் நல்லா இருந்தது மாதாஜி. நீங்க நடத்துவீங்க, அவங்க கதை சொல்லுவாங்க. அப்புறம் குவிஸ் ப்ரோக்ராம் மாதிரி இது இருக்கும், கொஸ்டின் வரும், நம்ம புரிஞ்சிருக்குமான்னு நல்லா இருக்கும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். இப்பெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா ரொம்ப இருக்கும். நல்லா இருந்தது மாதாஜி. அது மாதிரி இப்போ 18 டேஸ்ல இது ஒரு என்னன்னா ஃபர்ஸ்ட் இதே கேண்டோல ஒண்ணு கிடையாது படிச்சுட்டு இருக்கும் போதே மாதாஜி. செகண்ட் படிக்கணும்னு மனசுல வந்துருது மாதாஜி. செகண்ட் படிச்சுட்டு இருக்கும் போது திருப்பி அந்த மாதிரி ஒரு அதுதான். அது இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறவங்க வந்து உணர்ந்து, இப்ப நீங்கெல்லாம் 4-5 வருஷமா இருக்கீங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் வந்து ஆம், அதாவது ரீசெண்டா வந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்காது இல்லையா? இப்போ ரீசெண்டா டீச்சர் ஆனவங்க, அடுத்து வந்து அவங்களுடைய ஈடுபாடு இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. ஆனா நம்ம எல்லாருமே ஒரே இதுல வந்து பிரயாணித்தவங்களுக்கு ஓரளவுக்கு வந்து அந்த பக்குவம் என்பது இருக்கும். ஓகே, அதான் நீங்க இந்த பக்தி வைபவ்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இந்த லெவல் 1 கிளாஸஸ் நீங்க எடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, தட் வில் பி குட். நீங்க கொஞ்சம் உணர்ந்து இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில நிறையவே வந்து ஒரு ஒரு க்ஷணமுமே வந்து எந்தெந்த சூழ்நிலைகளை நீங்க எதிர்கொள்றீங்களோ அதில் எல்லாமே உங்களுக்கு எது சரி எது தவறு இதெல்லாமே புரியறதுக்கான வாய்ப்பு குருவினுடைய அனுகிரகத்திலையுமே மற்றும் வந்து பகவானுடைய அனுகிரகத்திலையுமே கண்டிப்பா கிடைக்கும். ஸோ கிடைச்சிருக்கும், கிடைக்கும், கிடைத்து கொண்டே இருக்கும். ஸோ அதனால அந்த பக்தி தொண்டை நம்ம அப்படியே எடுத்துட்டு போகும்பொழுது அப்படி கொஞ்சம் உணர்ந்து இருக்கக்கூடியவங்களால சொல்லி கொடுத்தாங்கனாக்கா, ஸோ பக்தர்கள் வந்து நிலை பெறுவது என்பது சாத்தியக்கூறு. ஓகே, ஸோ ஆனா இப்போ நடத்தக்கூடிய அந்த டீச்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அந்த ஒரு மார்க்கத்திலேயே போகணும் அப்படிங்கிற ஒரு இது ஒருத்தருக்கு இருக்கலாம், இன்னொருத்தருக்கு இல்லாம போகலாம். யாருக்கு இருக்கு, யாருக்கு இல்லைன்னு நம்ம போயிட்டு கண்டுபிடிக்கிறது நம்முடைய தர்மமும் கிடையாது அது. ஓகே, ஸோ அவங்க சேவை பண்ண வந்திருக்காங்க. ஸோ அவங்களால முடிஞ்ச சேவை செய்யட்டும்னு தான் நான் இதுவரைக்கும் நான் யாருடைய கிளாஸுமே போய் பார்த்ததே கிடையாது. ஸோ ஏன்னா இறைவன் சித்தம் என்னவோ அது கொடுக்கட்டும். ஸோ ஒருத்தரை வந்து டீச்சர் ஆக்கணுன்ற ஒரு அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது இவங்க செஞ்சா நல்லா இருக்கும்ன்ற ஒரு உணர்வை நமக்கு கொடுக்கும் பொழுது அந்த சேவையை வந்து அவங்களுக்கு கொடுக்கணுன்ற அந்த மனசு கொடுக்குறாரு இல்லையா? ஸோ அதனால அவருடைய சித்தம் எது நடக்கட்டுமோ நடக்கட்டும் இல்லையா? அந்த ஒரு இதுதான். எஸ்பெஷலி எனக்கு 6 AM தான் ரொம்பவுமே ஃப்ளாப். ரைட் ஃப்ரம் பிகினிங்ல இருந்தே கூட 6 மணி வந்து அட்லீஸ்ட் மங்கள மத்தாஜி எடுத்துட்டு இருக்கும்போது சம்வாட் இட் வாஸ் மேனேஜபிளா தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் வந்து யாருமே வந்து அதை வந்து ஒரு ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போகணுன்ற ஒரு இதுவே கிடையாது. 6 மணி ரொம்ப அற்புதமா சொல்லி கொடுக்கலாம். ஆனா அது ஃபுல்லாவே டவுன் கிரேட் ஆயிடுச்சு 6 மணி. 3 மணி எப்பவுமே ஒரு ஆவரேஜா தான் இருக்கும். ரொம்ப ஹை லோ எல்லாம் கிடையாது 3 மணி. 7 மணி இருக்கிறதுலே 7 மணி தான் டாப்பா இருந்தது. ஆனா 7 மணியும் இப்போ அவ்வளவா கிடையாது. ஆனா இப்போ வந்து 9:00 வந்து டாப்பா வந்து போயிட்டு இருக்கு. அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்மே 9:00 நல்லா இருக்கு.
ஆனா அது எத்தனை பேர் நிக்கிறாங்கன்றது எனக்கு இல்ல இதுவரை புரியல எனக்கு. இல்ல அதுமே வர்றாங்க மாதாஜி. அப்புறம் வந்து ஏதாவது அதாவது அந்த ஆபீஸ்ல இருந்து வர முடியல அப்படி முதல்ல வந்து அது அட்டன் ஏன் பண்றாங்க தெரியுமா? மாதாஜி. அது ஏன் தெரியுமா? அவங்கள இழுத்து வச்சு உட்கார்ற மாதிரி நம்ம அவங்கள வந்து நம்முடைய இது வந்து நம்ம நிறைய சொல்லி கொடுக்க கூடாது. என்ன வேணுமோ அது மட்டும் தான் சொல்லி கொடுக்கணும் ஃபர்ஸ்ட். ஆரம்ப ம். கட்டத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய பசங்களுக்கு போயிட்டு நம்ம மொத்த புக்குமே நாம வந்தாக்க உட்காந்து ஒரு 10 நிமிஷத்துல அவங்களுடைய புஸ்தகத்தை படிச்சிருவோம். நம்ம லெவலுக்கு போய் நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம்னா அவங்க 2வது நாள் வந்து அதுல ஈடுபாடு வராது. அவங்க லெவலுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் சொல்லி கொடுக்கணும். உத்தம அதிகாரி கூட உத்தம அதிகாரி லெவல்ல சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறார். மத்தியம அதிகாரி லெவலுக்கு வந்த பிறகுதான் சொல்லி கொடுக்க முடியும். ஸோ அந்த பாவனை இருக்கணும். ஸோ அப்போ அந்த ஸ்டூடெண்ட்னுடைய கெப்பாசிட்டி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி இல்லை. நிறைய டீச்சர்ஸ் தான் இருக்கீங்க. ஓகே, ஐ நோ நீட் டு கமெண்ட் ஆன் தட். உங்களுக்கு பிள்ளைங்களுடைய தரம் என்னவோ அதை கொண்டு இங்க வந்து தரம் இன் த சென்ஸ் அந்த ஆன்மீகத்துல அவங்களுக்கு எவ்வளவு ஈடுபாடு இருக்குன்றத வச்சுதான் நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். எடுத்த உடனே ஆன்மீகத்துல அவங்களுக்கு 100% வராது. ஏதோ கொஞ்சமா இருந்ததுனால அந்த இதுக்கு வந்து ஜாயின் ஆனாங்க. ஆனா அதை வந்து நம்ம வந்து தக்க வச்சுக்கணும்னாக்கா மெதுவா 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 வந்து நம்ம எடுத்துட்டு போகணும். ஸோ அதை சொல்லி கொடுக்குற விதம் தான் ரொம்ப முக்கியம். அங்க நம்ம வந்து கரெக்டா பிடிச்சிட்டோம்னா கண்டிப்பா நிற்பாங்க. ஸோ இது நம்மளுடைய கரெக்ட்னஸ் வந்து நாம தான் ரெட்ரோஸ்பெக்ட் பண்ணணும். நான் எங்க எங்க நான் டிவியேட் ஆறேன், எங்க எனக்கு வந்து சொதப்பல் வருது இல்லையா? சில சமயத்துல நமக்கு வந்து ஃபாஸ்டா சொல்லி கொடுக்கலாம். சில சமயத்துல வந்து ஸ்கிப் பண்ணி போயிடுவோம் இல்லையா? சில சமயத்துல அவங்களுக்கு பயம் இருக்கும் நம்ம கிட்ட வந்து டவுட் கேட்க இல்லையா? இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல தான் வந்து பக்தர்கள் வந்து நிலை பெறுவதே கிடையாது. அதனால நாம என்ன பண்ணணும்னா இப்போ ஐ திங்க் இந்த வாட்டி ரேவதி மாதாஜி எடுக்க போறாங்க. அலாங் வித் காம்பினேஷன் ஆஃப் ராதிகா மாதாஜி 3 ஆத்மியம். லெவல் 2 வந்து மல்லிகா மாதாஜி எடுப்பாங்க. ஓகே, ரேவதி சட்வாலா மாதாஜி உங்களுக்கு உடம்பு முடிஞ்சா இன் ஃபியூச்சர் ஆக்சுவலி தயவு செஞ்சு நீங்களும் வந்து அந்த ப்ரீச்சிங்காக நீங்க வந்து முன்னுக்கு கட்டாயம் மாதாஜி. கடவுள் அருள் இருந்தா எல்லாம் கட்டாயம் மாதாஜி. நீங்க உங்களுக்கு பிரார்த்தனைகள் வைங்கோ, பகவான் உங்களுக்கு அருள் கொடுப்பார். கட்டாயம் மாதாஜி. ஏன் தெரியுமா? கன்வின்சிங் வாய்ஸ் இருக்கணும் ரொம்பவுமே. அது ரொம்ப ஷியோர் முக்கியம். அந்த மாதிரி போகும்போது ஃபியூச்சர்ல பார்க்கலாம். நம்ம வந்து வேற ஏதாவது உங்களுக்கு 6 AM உங்களுக்கு கிடைக்கணும்னா கூட நான் வந்து அந்த எனிவே நீங்க ஐ திங்க் காலையில 6 மணி உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒண்ணும் இருக்காது மாதாஜி. ஸோ அதனால ஐ கேன் திங்க் அபவுட் தட். இந்த வாட்டி பார்க்கலாம் Yes, ஹவு ma'am. ஆக்சுவலி இட் கோஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணா ரொட்டேஷன் அவங்க அந்த மாதாஜிக்கு வேற ஒரு டைம் பண்ணா கூட நம்ம கொடுக்கலாம். ஓகே, பட் நீங்க Okay. ஒரு வாட்டி 6 AM அடுத்த வாட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்க நல்லா வந்தாக்கா நீங்க எடுத்து பாருங்க ஹவு இட் சரி. கோஸ். ஓகே, ஓகே ஈவன் மாதாஜி. பிரேமராணி மாதாஜி யூ ஹேவ் பீன் எ டீச்சர் ஆல்சோ. நான் எதுவும் சொல்ல வேண்டியதே இல்லை எனக்கு. ஜெயமகாலட்சுமி மாதாஜி மீன்ஸ் ஷீ இஸ் டூயிங் லாட் ஆஃப் சேவா ஆல்ரெடி. அதனால அவங்கள வந்து ஷீ இஸ் ஆல்சோ வெரி குட். அதாவது தத்துவம்லாம் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு என்னன்னா டெக் சேவி வந்து அவங்களுக்கு முடியாது. இப்போ நீங்கன்னா உங்களுடைய லேப்டாப் நீங்க மேனேஜ் பண்ணிப்பீங்க. இப்போ மணிமேகலை மாதாஜி எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறாங்க? மணிமேகலை மாதாஜி ஆல்சோ கேன் டூ சம் சர்வீஸ் ஆக்சுவலி டீச்சிங் சர்வீஸ் எப்பயாவது பண்ணணும்னா ஒரு ரவுண்ட் வந்து பண்ணலாம் நீங்க. ஓகே, யூ கேன் டேக் ஒரு ரவுண்ட் எடுத்து பண்ணுங்க ரொட்டேஷன். எப்ப நீங்க எல்லாம் கூட வந்து ஒரு கான்ஃபிடன்ஸோட உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சா கூட அடுத்தவங்களுக்கு நீங்க சொல்லி கொடுக்கறது வந்து ரொம்ப முக்கியம். உங்களால முடிஞ்ச சேவை இல்லையா? இந்த மெச்சூர்டு பீப்புளால தான் சொல்லி கொடுக்க முடியும். ஏன்னா இவ்வளோ ஆண்டுகள் நீங்க வந்து கடந்து வந்திருக்கீங்க இல்லையா? அதனால நீங்க இதுல எல்லாமே ஈவன் பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸை கூட நம்ம அப்படிதான் டீச்சர்ஸா மாத்தணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். சேவை வந்து கொடுத்தாதான் டிவோட்டிஸ் கூட நம்மளோட இருப்பாங்க. ஓகே, கேட்கணும்ன்ற இருக்கக்கூடிய டிவோட்டிஸ் எப்பவுமே கேட்டுட்டு தான் இருப்பாங்க. அவங்கள பத்தி நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. நம்ம வேணான்னா கூட அவங்க வந்து உட்காந்து கிளாஸ்ல வந்து கேட்பாங்க. ஏன்னா தட் இஸ் தேர் வே ஆஃப் அவங்க வந்து பண்ணக்கூடிய பக்தி மார்க்கம் அது. அதனால அதை நம்ம வந்து சில சமயத்துல அவங்களால எழுத முடியாது, படிக்க முடியாது, இதெல்லாமே உண்டு. ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி வச்சுதான் நம்ம அது செய்ய முடியும் இல்லையா? அதனால வந்து லெவல் 1 கிளாஸஸ் வந்து நல்ல ஸ்ட்ராங் பிலாசபி இருக்கிறவங்களும் பொறுமையா சொல்லி கொடுக்குறவங்களும் இல்லையா? கோவமே படாம இல்லையா? அதே மாதிரி எத்தனை வாட்டி கேட்டாலும் அதை வந்து பொறுத்து கருத்தோட சிம்பிளா சொல்லி கொடுக்குறவங்க இருக்கணும். நம்ம ரொம்ப இழுப்பறியும் கூடாது, ரொம்ப கட் ஷார்ட்டும் பண்ணக்கூடாது. ஓகே, அப்போ என்ன ஆகும்னாக்கா சொல்ல வேண்டிய இன்ஃபர்மேஷனை நம்ம சொல்லாம போயிட்டா அவங்களுக்கு அது புரியாது. அந்த ஃப்ளோ வந்து கரெக்டா எடுத்துட்டு வந்துடணும். அது நம்ம சொல்ல சொல்ல அவங்களுக்கு வந்து இதுல இருந்து இது இதுல இருந்து இது இதுல இருந்து அப்படின்னு வரணும்.
ஸோ ஐ திங்க் சம்டைம் ஐ திங்க் வி கேன் கிவ் ஆப்ஷன் ஃபார் 7 PM ஆல்சோ. யாராவது நீங்கள் அதாவது மணிமேகலை மாதாஜி நீங்கள் ஈவினிங் 7 மணி கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால் கூட ஒரு வாட்டி ரொட்டேஷன் உஷா மாதாஜிலேருந்து வாங்கி நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுங்க. ஒன்றும் நோ இஷ்யூஸ் அட் ஆல். இட் இஸ் லைக் எல்லாமே ரொட்டேஷன் தான். இப்போ மல்லிகா மாதாஜி 3 மார்னிங் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம ரொட்டேஷன் கொடுத்துருக்கோம். நைட் 9 மணிக்கு வந்து டீச்சரே சரியா கிடையாது. இப்போ 3 பேர் பண்ண போறாங்க அதை. ஓகே, ஸோ அதனால் அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுன்றதும் தெரியாது. வடிவகசி மாதாஜி இஸ் வெரி டாமினன்ட். நல்லா பண்ணுவாங்க. அவங்களோட கிளாஸஸ் ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு வந்து ஐ திங்க் ஐ காட் அ ஃபீட்பேக் ஆல்சோ. ஓகே, ஸோ அவங்க நல்லா ஹோல்டு பண்ண வைப்பாங்க டிவோட்டிஸை அப்படிங்கிறது வந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங் இருக்கணும், அந்த ஈடுபாடு இருக்கணும். ஆல்ரெடி அவங்க பக்தி வைபவே முடிச்சிட்டாங்க. அவங்க தென் பக்தி வைபவ் இட்ஸ் அவங்க கரெக்டா முடிச்சிருவாங்க மாதாஜி, அந்த டைமுக்கு முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கணும். ஸோ ஐ திங்க் நம்ம செல்வம் பிரபுக்கு கொஞ்ச நாளைக்கு நம்ம அவங்க டெம்பிள் இதில் தான் இருப்பாரு. அதனால அவர் டெம்பிள் சேவையில போய் பர்மனண்டா இருந்தா அவர் இருந்துட்டு போட்டோம். ஸோ நம்ம லீவ் ஹிம் ஆக்சுவலி. அவருக்கு எப்போ முடியறதோ அப்போ பார்க்கலாம். ஸோ அந்த சமயத்துல நம்ம கொடுக்கலாம். ஓகே, ஆனா அந்த டிவோட்டிஸை வந்து நம்ம ரிட்டென்ஷன் பண்ணணும், ரொம்ப முக்கியம். ஓகே, காலிங் சர்வீசஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க. மணிமேகலை மாதாஜி நீங்க மோகன்தாஸ் பிரபுஜி பேசினாரு. நீங்க அவரோட கோஆர்டினேட் பண்ணி காலிங் சர்வீசஸ்க்கும் அடுத்து வந்து பபிதா மாதாஜிக்கு வந்து சொல்லி இந்த குரூப்ஸ்ல வந்து ஐ திங்க் பாலாஜி பிரபுஜி கிட்ட பேசுங்க. அவங்கள ஆட் பண்ண சொல்லி, எனக்கு டைம் இல்லை இப்போ, இல்லைன்னா நானே பண்ணிடுவேன். ஸோ எல்லா குரூப்ஸுமே ஆட் பண்ணி பாலாஜி பிரபுஜி கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் என்என்டி பிரபுஜியோட நாளைக்கு மீட்டிங் இருக்குதுன்னு ஒரு வாட்டி 5 மணிக்கு கொஞ்சம் கலந்துக்க சொல்லுங்க. ஏன்னா அவர் எங்க சோஷியல் மீடியா பர்சன் கேட்டுருவாரு. அது வந்து நாளைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு. அது போல அவர் வந்து ஃபேஸ்புக்ல அந்த வீடியோவையும் அப்லோட் பண்ணி கொடுத்து சொன்னா அவர் அதையுமே வந்து இது பண்ணிடுறேன்னு சொல்லிட்டாரு ஆக்சுவலி. ஓகே, அது ஒன்று பெண்டிங் இருக்கு அவரது. ஸோ நான் நாளைக்கு மீட்டிங் 5 மணிக்கு. ஆமா, பத்மராஜன் பிரபுஜி கூட நான் சொல்லியிருந்தேன், மாதாஜிக்கும் சொல்லியிருந்தேன் நான். அவர்கிட்ட பேசி பத்மராஜன் மாதாஜி இல்ல, இவங்க துர்கா மாதாஜி. ஓகே, துர்கா மாதாஜிக்கு சொன்னேன் அந்த லெவல் 3 குவிசஸ். இன்னொன்று வந்து இந்த லெவல் 1 அண்ட் லெவல் 2 குவிசஸ்னுடைய டிஸ்கஷன் வந்து நாளைக்கு கண்டிப்பா என்என்டி பிரபுஜி கேட்பார். ஸோ அதையுமே வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஓகே, நிறைய வேலை இருக்கனா, எனக்கு தான் டைம் பத்த மாட்டேங்குது ஸோ செய்யறதுக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषावांशुते देवी प्रणमामि हरिप्रिये. प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ எல்லாரும் கொஞ்சம் மியூட்ல இருங்கோ. ஓகே, நீங்க பேசணும்னு போது அன்மியூட் பண்ணி பேசிட்டு மறுபடியும் மியூட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க மறந்து போயிட்டா என்ன ஆகும்னாக்கா உங்க வீட்டுல பின்னாடி பேசக்கூடியது எல்லாமே வந்து ரெக்கார்டிங்ல வரும். ஓகே, ஏஷா வை பகவான் சாக்ஷாத் आद्यो नारायण पुमान् मोहयान् मायया लोकं गूढश्चरति विष्णुषु. यस, मल्लिका माताजी वासी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்ரீ கிருஷ்ணர் கற்பனைக்கு எட்டாத முழுமுதற் கடவுளை தவிர வேறொருவரும் இல்லை. அவர் பரம அனுபவிப்பாளரான முதல் நாராயணர் ஆவார். ஆனால் அவர் விஷ்ணு மகாராஜனின் வம்சத்தில் நம்மில் ஒருவரை போலவே நடமாடிக்கொண்டே இருக்கிறார். மேலும் அவரது சுய சக்தியினால் நம்மை அவர் தடுமாற செய்து கொண்டும் இருக்கிறார். பொருளுரை: வேதங்களிலிருந்து அறிவை பெறுவதே முடிவான முறையாகும். வேத அறிவானது அதிகாரிகளிடமிருந்த
சீட பரம்பரையின் மூலமாக பூரணமாக பெறப்படுகிறது. குறைமதியாளர்கள் நினைப்பதை போல் அத்தகைய அறிவு ஒருபோதும் வரட்டு பிடிவாதம் கொண்டதல்ல. அத்தந்தை யார் என்பதை நிரூபிப்பதற்கு தாய்தான் சிறந்த அதிகாரியாவார். ஆகவே அதிகாரியை ஏற்பது பிடிவாதமாகாது. பகவத்கீதையின் 4ஆம் அத்தியாயத்தில் 4.2 இவ்வுண்மை உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் அதிகாரியிடமிருந்து அதை பெறுவதே அறிவை பெறுவதற்குரிய பக்குவமான முறையாகும். உலகம் முழுவதிலும் இதே முறைதான் உண்மை என ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் பொய் வாதம் புரிபவன் மட்டுமே அதற்கு எதிராக பேசுவான். உதாரணமாக, நவீன விமானம் ஆகாயத்தில் பறக்கிறது. சந்திரனுக்கு அப்பால் தாங்கள் பிரயாணம் செய்வதாக விஞ்ஞானிகள் கூறும் பொழுது இக்கதைகளை மக்கள் குருட்டுத்தனமாக நம்பிவிடுகின்றனர். நவீன விஞ்ஞானிகளை அவர்கள் அதிகாரிகளாக ஏற்றுக்கொண்டு இருப்பதே இதற்கு காரணம். அதிகாரிகள் பேசுகின்றனர், பொதுமக்களும் அதை நம்பிவிடுகின்றனர். ஆனால் வேத உண்மைகளை பொறுத்தவரையில் வெறும் நம்பிக்கை மட்டும் போதாது என்று போதிக்கப்படுகிறது. அதை அவர்கள் ஏற்றுக்கொண்ட போதிலும் அதற்கு அவர்கள் தப்பான அர்த்தத்தை கொடுக்கின்றனர். ஒவ்வொரு மனிதனும் வேத அறிவை நேரடியாக அறிந்து கொள்ள விரும்பினாலும் முட்டாள்தனமாக அதை அவன் மறுத்து விடுகிறான். தவறாக வழி நடத்தப்படும் மனிதன் ஒரே ஒரு அதிகாரியை, அதாவது விஞ்ஞானியை நம்புகிறான். ஆனால் வேதங்களின் அதிகாரத்தை அவன் மறுத்து விடுகிறான் என்பதையே இது குறிக்கிறது. இதன் விளைவாக மக்கள் இழிவடைந்துள்ளனர். ஸ்ரீ கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுளும் முதல் நாராயணரும் ஆவார். அவர் போல் ஒரு அதிகாரியை இங்கு நாம் காண்கிறோம். பெரும் அருவவாதியான சங்கராச்சாரியரும் கூட அவரது பகவத்கீதை உரையின் துவக்கத்தில் பரமபுருஷரான நாராயணர் ஜட சிருஷ்டிக்கு அப்பாற்பட்டவர் என்று பின்வருமாறு கூறியுள்ளார். நாராயணோப்பரோ வியக்தாத் அண்டம் அவ்யக்த சம்பவம் அண்டஸ்யாந்தஸ்து இமே லோகா சப்தத்யார்ச்ச மேதினி. பகவத்கீதை சங்கர பாஷ்யம். பிரபஞ்சமானது ஜட சிருஷ்டிகளில் ஒன்றாகும். ஆனால் நாராயணரோ அத்தகைய ஜட பொருளுக்கும் அப்பாற்பட்டவர் ஆவார். பீஷ்மதேவர் உன்னத அறிவை பற்றிய கொள்கைகளை அறிந்த 12 மகாஜனங்களில் ஒருவராவார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் என்ற அவரது தீர்மானம் அருவவாதியான சங்கராலும் உறுதி செய்துள்ளனர். இவ்வாறாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்காமல் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. முதல் நாராயணரும் அவரே என்ற பீஷ்மரின் கூற்று பிரம்மதேவராலும் பாகவதத்தில் 10.14.14 உறுதி செய்யப்பட்டுள்ளது. 16 உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆன்மீக உலகில் வைகுண்டம் எண்ணிலடங்காத நாராயணர்கள் உள்ளனர். இவர்கள் அனைவரும் அதே முழுமுதற் கடவுளே என்றும் இவர்கள் ஆதி புருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரின் அம்சங்கள் என்றும் கருதப்படுகின்றனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் முதல் அம்சம் பலதேவராவார். மேலும் பலதேவரோ சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னர், அனிருத்தர், வாசுதேவர், நாராயணர், புருஷர், ராமர் மற்றும் நரசிம்மரை போன்ற அநேக ரூபங்களாக விரிவடைகிறார். இவ்வெல்லா அம்சங்களும் ஒரே விஷ்ணு தத்துவத்தை சேர்ந்தவர்களாவர். ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் எல்லா அம்சங்களுக்கும் மூல பிறப்பிடம் ஆவார். எனவே அவர்தான் நேரடியான பரமபுருஷ பகவான் ஆவார். ஜட உலகை சிருஷ்டித்தவரும் வைகுண்ட லோகங்களில் உள்ள நாராயணனும் அவரே ஆவார். ஆகவே மனிதர்களுக்கு இடையிலான அவரது நடமாட்டம் மற்றொரு குழப்பத்திற்கும் காரணமாகிறது. எனவே பகவானுடைய நடமாட்டங்களில் மகத்துவத்தை அறியாத மூடர்கள் அவரை மனிதரில் ஒருவராக கருதுகின்றன என்று கீதையில் பகவான் கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு 3 சக்திகள் உள்ளன. அவற்றில் அந்தரங்கம் மற்றும் பகிரங்கம் ஆகிய 2 சக்திகளும் ஜீவசக்தி அல்லது நடுத்தர சக்தியின் மீது செயல்படுவதால் தான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய குழப்பம் விளைகிறது. ஜீவராசிகள் நடுத்தர சக்தியின் அம்சங்கள் என்பதால் சில சமயங்கள் அவை அந்தரங்க சக்தியாலும் மற்றும் சில சமயங்களில் பகிரங்க சக்தியாலும் குழப்பத்தில் ஆழ்த்தப்படுகின்றன. குழப்பமான அந்தரங்க சக்தியின் வாயிலாக
ஸ்ரீ கிருஷ்ணர் எண்ணற்ற நாராயணர்களாக விரிவடைந்து ஆன்மீக உலகில் உள்ள ஜீவராசிகளின் உன்னத அன்பு தொண்டை ஏற்று அவர்களுடன் அன்பு பரிமாற்றம் கொள்கிறார். மேலும் அவரது பகிரங்க அவதாரங்களின் வாயிலாக அவர் ஜட உலகில் உள்ள மனிதர்கள், மிருகங்கள் அல்லது தேவர்களுக்கிடையே அவதரித்து ஜீவராசிகளுக்கு தன்னிடமுள்ள மறந்து போன உறவை புதுப்பிக்கிறார். ஆனால் பீஷ்மரை போன்ற பெரும் அதிகாரிகள் பகவானின் கருணையால் அவரது மாயையின் குழப்பத்திலிருந்து தப்புகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்கே இறைவனுடைய ஆற்றலை பற்றி பேசுகிறோம் இல்லையா? அளவிட முடியாத ஆற்றல், நம்ம புலன்களுக்கு எட்டாத, கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு அவருடைய ஆற்றல். ஓகே, அவரே ஆதி நாராயணன் என்று சொல்லப்படுவதும், அதாவது பரம ஆளுநர் மற்றும் அனைத்தையுமே சுகிப்பவர் என்பதும் அவருக்கான ஒன்று. அவன் அதாவது ஹீஸ் மூவிங். ஆனா இருந்தும் அப்படிப்பட்ட அவர் ரிஷினி குலத்தில் அவர் வந்து தோன்றினார். அவ்வாறு அவர் தோன்றியது நமக்கு என்ன ஆகுது? நமக்குள்ளேயே வந்து ஒரு பயம் இல்லையா, வெடுவெடுப்பு ஆகக்கூடிய அந்த நிலை. இட் இஸ் செல்ஃப் பிகாஸ் ஆஃப் எதனால்? அவருடைய அந்தரங்க சக்தியால். ஸோ அந்தரங்க சக்தி என்பது ஆன்மீக ஆட்டம் இல்லையா? அது எப்பவுமே நித்தியமானது. அதனோட நம்ம என்னைக்குமே போட்டி போட முடியாது. ஸோ ஆட்டோமேட்டிக்கலி நாம இந்த குழப்பம், கலக்கம் இதெல்லாமே வந்து வரக்கூடிய ஒன்று தான். ஸோ இங்கே நம்ம வேதங்களால், அதாவது வேதிக் சிஸ்டம் ஆஃப் அக்யூரிங் நாலேஜ் இஸ் அ டிடக்டிவ் ப்ராசஸ் அப்படின்னா, பரம்பரால இருந்து, டிடக்டிவ்னாலே என்ன அர்த்தம்? மேலிருந்து கீழே வர்றது ஆக்சுவலி. ஓகே, ஸோ எப்படி டிசெண்டிங்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ உயர்வான ஸ்தானத்துல இருந்து அவருடைய பக்தர் அப்படின்னா டிசைபிள் இல்லையா, சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட் ஆஃப் த, அப்படிதான் அந்த இது போறது இல்லையா? ஸோ அந்த டிடக்டிவ் ப்ராசஸ் மூலியமா தான். ஏன் அதெல்லாம் நம்ம டிடக்டிவ் ப்ராசஸ் நம்ம 15வது ஸ்லோகம் 15வது அத்தியாயத்துல படிக்கிறோம் இல்லையா? சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போகனம் ச வேதைஸ்ய சர்வைர் அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் சாகம் அப்படின்ட்டு நம்ம படிக்கிறோம் இல்லையா? சோ அவ்வாறு நாம படிக்கும் பொழுது அல்ல பகவான் என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, வேதங்கள் எல்லாம் தொகுத்தவர் அவர்தான். நாங்க வேதங்கள் வாசிக்கிறதே நம்ம வந்து இறைவனை பற்றி தெரிந்து கொள்வதற்கு தான் அப்படிங்கறது வந்து ரொம்ப கிளியர் கம்யூனிகேஷன். ஸ்வயம் பகவானே சொல்லிட்டார். இதுக்கு மேல நம்ம வேற எந்த சாஸ்திரத்திலுமே நம்ம போய் தேட வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? எல்லாம் அவரிலிருந்து தான் தோன்றுகின்றது என்பதையுமே அவர் எடுத்துரைக்கிறார். ஸோ அதனால அந்த அத்தாரிட்டிஸ் கிட்ட இருந்து நம்ம என்ன பண்ணணும்? எடுத்துக்கணும். அதனால வேத ஞானம் என்பது ஒரு போலியான ஒரு இதுவோ இல்ல கற்பனையால ஆனதோ என்று நாம் என்னைக்குமே நினைக்க கூடாது. அவ்வாறு நினைக்கிறதே நமக்கு வந்து பாவத்தை தான் கொடுக்கும். ஸோ வேத சாஸ்திரங்கள் வந்து எவ்வளவு பகவான் எவ்வளவு மேன்மையானவரோ, வேதங்களும் அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த வேறுபாடும் கிடையாது இல்லையா? சோ எப்படி ஒரு தாய் வந்து ஒரு தகப்பன் இவர்தான் அப்படின்னு நமக்கு வந்து அடையாளத்தை காண்பித்து கொடுக்கிறாரோ, அதுல நாம் என்னைக்குமே வந்து மறுக்க மாட்டோம் இல்லையா? அது டவுட்டும் வராது நமக்கு. அதே போலதான் வேதங்களுமே. சோ இறைவனால் படைக்கப்பட்டது வேத சாஸ்திரங்கள். அது இறைவனிடத்திலிருந்து வருகின்றது என்பதை நாம் தெரிஞ்சுண்டு, அதற்கு மேலுமே வந்து நாம வந்து அதை வந்து சந்தேக கண்ணோட நோக்க கூடாது இல்லையா? ஆனா இப்ப இருக்கக்கூடிய கலிகாலத்துல எல்லாத்தையுமே நம்புறதுக்கு வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்? பிரத்யட்சமா ஏதாவது நமக்கு புரியுற அளவுக்கு அந்த அதனுடைய நிலை இறங்கி வந்தாதான் நாம் அதை புரிஞ்சுக்க முடியும். நாம அதனுடைய நிலைக்கு ஏற்றமடைந்து அதை புரிந்து கொள்வதற்கு செல்லணும்னு போக மாட்டோம். வேத சாஸ்திரங்களை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்முடைய நிலையை வந்து உயர்த்தி சென்று அதை எவ்வாறு புரிந்து கொள்ளணுமோ அவ்வாறு புரிந்து கொள்ளணும்ன்ற அந்த ஒரு ஆட்டிடியூட் வந்து நம்ம கிட்ட கிடையாது. ஸோ எப்பவுமே நம்முடைய பிளாட்ஃபார்ம் தான் பெஞ்ச் மார்க்கா வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்முடைய நம்பிக்கையை வந்து வளர்த்துக்கிறோம். அங்கதான் நம்ம எல்லாத்துலயுமே வந்து ஃபெயில்யூர் ஆகிறதே இல்லையா? ஸோ அதனால அத்தாரிட்டி இஸ் நாட் அ டாக்மேட்டிக் அப்படின்னா ஏமாற்றக்கூடிய தன்மை எதுவுமே கிடையாது இந்த இடத்துல. ஸோ நத்திங் இஸ் ஃபால்ஸ்ஹுட். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இத்தனையுமே வந்து ட்ரூத் இஸ். இதை வந்து பகவத்கீதையிலையும் சொல்லப்பட்டிருப்பதாக 4வது அத்தியாயத்துல 2வது ஸ்லோகம். எஸ், he left already. நான் ஃபோன் பண்ணிச்சு అక్కడ ఛార్జింగ్ లో పెట్టి ఎవరన్నా కాల్ చేస్తే తెలియదు. ఓకే, 4வது சாப்டர், அதாவது 4வது அத்தியாயம் பகவத்கீதையில 2வது ஸ்லோகம்.
இந்த முதல் 4-5 அதாவது ஸ்லோகங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம படிக்கிறது இதுல, அதாவது வரலாறு இல்லையா, பகவத்கீதையினுடைய வரலாறு. பகவத்கீதை இப்பொழுதுதான் பேசப்பட்டதா? கிடையாது. முன்னாடியே வந்து பகவான் வந்து பேசியிருக்கேன். ஆனா அது காலப்போக்கில் அது வந்து அந்த தொடர்ந்து விட்டு போனதால நான் மீண்டும் பேச வேண்டிய ஒரு அவகாசத்தை ஏற்படுத்தி இப்பொழுது நான் அர்ஜுனனுக்கு இதை எடுத்துரைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். அதுதான் இந்த ஸ்லோகம் இல்லையா? சோ இந்த உயர்ந்த, அதாவது இந்த மெய்ஞானம் என்பது எங்கிருந்து வந்தது? பகவானிடத்துல, அவரிடத்துல இருந்து வந்தது. அதுவும் எப்படி, அதாவது எவ்வாறு வந்ததுன்றது சொல்லியிருக்காரு இல்லையா? முதல் இது சூரிய கடவுளான யாருக்கு சொன்னாரு? விவஸ்வானுக்கு சொன்னார். அதுக்கப்புறம் அது அவரிடத்திலிருந்து மனித குல தந்தையான மனுவுக்கு சென்றது. மனுவிடமிருந்து யாருக்கு வந்தது? அவருடைய மகனான இக்ஷ்வாகு மன்னர் இல்லையா? இக்ஷ்வாகு மன்னருடைய மகன் தான் தசரத மகாராஜா. இப்படி சோ அந்த அப்படியே வந்தது. ஆனா அது காலப்போக்குல அது வந்து அந்த விஞ்ஞானம் வந்து அழிந்து விட்டது போல தோன்றுகின்றதுன்னு சொல்லிட்டு பகவான் இந்த இடத்துல சொல்றார். ஸோ அத்தாரிட்டி வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அத்தாரிட்டி என்றது வந்து எக்காலத்திலுமே வந்து மாற்றம் இருக்காது. இன்றைக்கும் அதே மாதிரிதான் இருக்கும். அதாவது கலியுகம் முடிஞ்சு மறுபடியும் சத்தியுகம் வந்தாலும் அவ்வாறுதான் பேசப்படும். சோ எத்தனை ஆண்டுகள் இருந்தாலுமே அதனுடைய தாற்பயம் என்பது மாறாது. எக்காலத்திலுமே காலத்திற்கும் நேரத்திற்கும் இடத்திற்கும் அப்பாற்பட்டதுதான் வந்து வேதங்கள். சோ நாம அதனோட வந்து நம்ம சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அதை வந்து நாம மாற்றி அமைத்துக் கொள்ள முடியாது. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய குறையுடைய புலன்களால நம்ம அதை புரிஞ்சுக்கணும்னு நம்ம முயற்சி பண்ணோம்னா அது கண்டிப்பா நமக்கு முடியாது இல்லையா? அதனால ஒன் மஸ்ட் ஹியர் ஃப்ரம் எங்க ஹையர் அத்தாரிட்டி கிட்ட இருந்து. ஸோ நிறைய வாட்டி இந்த விளக்கத்தை கொடுத்துட்டே இருக்காரு. ஆக்சுவலி நம்ம ஷீலா பிரபுபாதர் சந்திர மண்டலத்துக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறது வந்து அவருடைய இந்த கருத்து வந்து, நம்ம சந்திரன் மண்டலத்துக்கு போயிட்டு அங்க நான் ஏதோ பண்ணிட்டு வந்தேன். எல்லா கிரகங்களிலுமே உயிர் வாழிகள் உண்டு. அப்படி தகதகன்னு எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சூரிய கிரகத்திலுமே வந்து அந்த வெப்பத்துக்கு ஒத்த, அதாவது இருக்கக்கூடிய உயிர் வாழிகள் உண்டு. நம்மளால சந்திரன்ல போயிட்டு யாருமே இல்லைன்றத பாக்குறோம் இல்லையா? ஆனா சந்திர மண்டலத்திலுமே வந்து தேவர்கள் என்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை காணக்கூடிய அந்த கண்கள் வந்து நமக்கு கிடையாது. we don't have that spiritual strength இல்லையா? அந்த ஆற்றல் கிடையாது நமக்கு. ஸோ மாடர்ன், ஏன்னா நம்ம இதெல்லாம் ஏன் ஒத்துக்கிறோம்னா நமக்கு எல்லாமே பிரத்யட்சமா இருந்தாதான். நம்ம எதுவுமே சப்த பிரமாணத்தை வந்து நம்புறது கிடையாது. ஸோ இந்த பிரத்யட்சமா வந்து இதுதான் சயின்டிபிக் ரிசர்ச், இது இப்படிதான், இது இப்படிதான் அப்படிங்கிறத வச்சுதான் நம்முடைய வாழ்க்கை திறமை இன்றைக்கு வரைக்கும் ஓடின்னு இருக்கு. வி பிலீவ் ஒன்லி த ரிசல்ட்ஸ். வி பிலீவ் ஒன்லி என்னது, அதாவது ஒரு ஏட்டுக்கல்வியில படிச்சதை மட்டும்தான் நான் நம்புவோம். வேற எதுவுமே நம்புறது கிடையாது. எல்லாமே மேன்மேட் திங்ஸ் தான், மனிதர்களால் ஆக்கப்பட்டது. ஸோ இங்க எதுவுமே வந்து இறைவனால் படைக்கப்பட்ட ஒன்றை வந்து அவங்களால வந்து ஆராய்ச்சி பண்றதுக்கான அந்த புத்தி கூர்மை என்பது கிடையாது. இருக்கிறத வந்து ஒரு ரூபத்திலிருந்து இன்னொரு ரூபத்துக்கு மாற்றக்கூடிய அந்த காம்பினேஷன் மட்டும்தான். நம்ம அதுக்கே வந்து எத்தனையோ ஆண்டுகள் வந்து ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம செயல்படுவோம் இல்லையா? ஸோ அத்தாரிட்டிஸ். ஆனா இதை வந்து நன்னா பேசக்கூடியவங்க யாருன்னாக்கா அத்தாரிட்டிஸ் அப்படின்னா அந்த பரம்பரை சிஸ்டம்ல வந்தவங்களால மட்டும்தான் பேச முடியும். ஓகே, ஸோ அதனால ஃபூலிஷ் பீப்புள் வந்து அதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா வேத ஞானத்தை, ஆனா ஞான தளத்தில் பக்தர்கள் கூட்டத்தால வந்து இதை வந்து கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். ஸோ இங்க கிருஷ்ணர், ஹியர் இஸ் an authority ஸ்பீக்கிங் அபவுட் கிருஷ்ணர். இந்த லார்ட் கிருஷ்ணாவை பத்தி யார் இங்க பேசுறது? இந்த இதுல இப்ப பேசிட்டு இருக்கிறது யாரு? பீஷ்ம பிதாமகர் தான் பேசிட்டு இருக்கிறது இல்லையா? சோ அவரை பற்றி, ஏன்னா அவர் நாராயணரை பற்றி தான் அவர் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். சோ அவர் எந்த ரூபத்தின் மீது அவருடைய பக்தி? பீஷ்ம பிதாமகருக்கு 4 கைகளுடைய நாராயண ஸ்வரூபத்தில். ஓகே, ஈவன் சச் அன் இம்பர்சனலிஸ்ட் ஆச்சாரியா சங்கராச்சாரியா வந்து அவருடைய பாகவதத்துல வந்து கமெண்டேஷன் ஆன் தி பகவத்கீதா தட் நாராயணா இஸ் பியாண்ட் த மெட்டீரியல் கிரியேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர் வந்து. ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணோம்னா என்ன இருக்கு? வேதா பேஸ் குட் நாட் ஃபவுண்ட் ரிசோர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே ஃபைன். ஸோ அது தொடர்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னு தெரியாது. ஆனா அவருடைய வியாக்கியானத்திலையுமே வந்து நாராயணர் வந்து இந்த பௌதிக உலகத்திற்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்கார். மேலும் இந்த பௌதிகம் என்பது அதாவது அவருடைய படைப்புல ஒண்ணு. எத்தனையோ அண்டங்களை படைச்சிருக்கார் இந்த பௌதிக உலகம். இருந்தாலும் அதுலயுமே வந்து எண்ணிலடங்காத
வந்து கணக்கே பண்ண முடியாது. அத்தனை அண்டங்களை படைச்சவர். இப்ப நாம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அண்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரே ஒரு கிரகத்துல தான் நாம் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நாராயணர் வந்து இந்த பௌதீகம் எனக்கூடிய இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்ட நிலை அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். மகாஜனங்கள்ல பீஷ்மதேவருமே ஒருத்தர் இல்லையா? சோ அவருமே வந்து இதை வந்து நமக்கு எடுத்துரைச்சிருக்கார். So மேலும் all other acharyas also confirmed the statement that thus there is no chance of not accepting Lord Krishna as the original personality of Godhead. இல்லையா? ஸோ பீஷ்ம தேவாவும் வந்து அவர் தான் ஃபர்ஸ்ட் நாராயணர் என்றும் இந்த இடத்துல சொல்றார். மேலும் பிரம்மாஜியும் வந்து, அதாவது இது மோஸ்ட்லி பிரம்ம விமோகன லீலால இருக்குமா இந்த சாப்டர்ன்றது எனக்கு தெரியாது. நான் இன்னும் படிக்கவே இல்லை. ஸோ இனிமேதான் படிக்க வேண்டியிருக்கு. நாராயண ஸ்தோம். இங்க யாரு பேசுறாங்க? சைத்தன்ய சரிதாமிரதம். இது என்ன கேண்டோன்றது படிச்சா? பிரம்மாஸ் பிரேயர்ஸ் டு லார்ட் கிருஷ்ணா. ஓகே, இது மோஸ்ட்லி பிரம்ம விமோகன லீலாவா இருக்கலாம், தெரியல. ஓகே, இந்த இது நம்ம படிக்கும்போது பார்க்கலாம். ஓகே, 14வது அத்தியாயம் என்ன அப்படிங்கிறது வந்து மோஸ்ட்லி பிரம்ம விமோகன லீலா தான் இருக்கணும். ஓகே, ஸோ அவ்வாறு பிரம்மாஜி என்ன பண்றாங்க, அந்த பிள்ளைகள் எல்லாம் எடுத்துட்டு போறாரு. அதுக்கப்புறம் வந்து இது யாருன்னு அவருக்கு ஒரு புறம் வந்து பகவானுடைய உயர்ந்த ஆளுமை என்பது லீலையை காணணுன்றதுக்காக செய்யறாருன்றது ஒரு வியாக்கியானம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதாவது ஒரு ஆச்சாரியார் சொல்லக்கூடிய வியாக்கியானம். இன்னொன்று வியாக்கியானம் வந்து பிரம்மாவுக்கு வந்து தான் இரண்டாம் படைப்பு செய்வதால் தான் வந்து படைக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு இதனால. சோ இங்க யார் வந்திருக்கிறது, அவ்வளவு வல்லமை பொருந்த ஆற்றல் பொருந்திய ஒரு குழந்தை யாரு அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அந்த பிரம்ம விமோகன லீலை நடத்தினதாகவும் சொல்லப்படுகிறது இல்லையா? 2 விதமான கருத்துக்கள் ஆச்சாரியர்கள் அவங்களுடைய உணர்வுகளை சொல்லியிருக்காங்க ஆக்சுவலி. மேலும் இதெல்லாம் விரிவங்கங்கள், இதை நான் உங்களுக்கு பெருசா சொல்ல வேண்டியது இல்லை. லீலாவதாரங்கள், அடுத்து வந்து ஸ்வயம் பகவானுடைய முதல் விரிவங்கம் பலராமர்ல இருந்து முதன்மை, அதாவது சதுர் விரிவங்கம். ஸோ அதில் வந்து சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னன் இல்லையா, அதுக்கப்புறம் அனிருத்தன் மற்றும் வாசுதேவர், மற்றும் முதல் சங்கர்ஷ்ணர்ல இருந்து விரிவங்கம் வந்து நாராயணர்ல இருந்து 2ஆம் சதுர் விரிவங்கம் வந்து சங்கர்ஷ்ணர், அனிருத்னர், பிரத்யும்னர் மற்றும் வாசுதேவர். ஸோ இங்கேயுமே இந்த சங்கர்ஷ்ணர்ல இருந்து தான் மகாவிஷ்ணு, அவர் தான் வந்து அவரிலிருந்து வர்றதுதான் புருஷ அவதாரங்களா இருக்கக்கூடிய கார்ணோத கஷாய விஷ்ணு, கர்ப்போத கஷாய விஷ்ணு மற்றும் சீரோத கஷாய விஷ்ணு. மேலும் கர்ப்போத கஷாய விஷ்ணுனுடைய விரிவங்கம் தான் குண அவதாரங்கள். அங்கே சீரோத கஷாய விஷ்ணு, அடுத்து வந்து பிரம்மர் மற்றும் வந்து சிவபெருமான். இப்படி நம்ம இந்த ஃப்ளோ வந்து படிச்சுட்டு வந்திருக்கோம். அதை பத்தி தான் இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகே, ஸோ எதையுமே வந்து நாம, அதாவது அனைத்துமே வந்து இறைவனுடைய படைப்பு, அவருடைய ஆற்றலை பற்றி இந்த ஸ்லோகத்துல வந்து பீஷ்ம பிதாமகர் வந்து புகழ்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார். அதை தான் நாம் இந்த இடத்துல படிக்கிறோம். ஸோ இவ்வளவு நம்மள வந்து அவ்வளவு ஆற்றல் படைத்த அந்த எம்பெருமானுடைய இதை வந்து நம்ம உள்ளதை உள்ளபடி காண்ற அளவுக்கு நமக்கு சக்தி கிடையாது இல்லையா? நம்மள வந்து நடுநடுங்க வைக்கும். ஸோ டியூ டு த ஆக்ஷன் ஆஃப் இஸ் டூ-ஃபோல்ட் internal and external energies upon the third one called as marginal energy. 3 விதமான ஆற்றல்கள் பகவான் இடத்துல உண்டு இல்லையா? ஒன்னு அந்தரங்க சக்தி, இன்னொன்னு பகிரங்க சக்தி. தத்தஸ்த சக்தி நாம தான். ஓகே, நமக்கு தான் இந்த உடல் ஜடம், அது பகிரங்க சக்தி. இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா அந்தரங்க சக்தி. அதனால நம்ம 2மே கலந்து இருக்கிறதுனால தான் நாம தத்தஸ்த சக்தி அப்படிங்கிறதுமே தெரியும். ஸோ நம்ம எல்லாரும் தான் லிவிங் என்டிட்டிஸ் ஆர் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் மார்ஜினல் எனர்ஜி இல்லையா? ஸோ இந்த மேலும் they are sometimes bewildered by the internal energy and sometimes by external energy. பௌதீக ஆற்றலே நம்மளால வந்து மேனேஜ் பண்ண முடியாது. ஆன்மீக ஆற்றலை பற்றி சொல்றதுக்கு என்ன இருக்கு இல்லையா? பௌதீக ஆற்றல் எடுத்துக்கோங்க, அதிகமான ஒரு சூறாவளி அடிக்கிறது, நம்ம அதை வந்து நான் தடுத்து நிறுத்த முடியுமா? அந்த அழிவை, வெள்ளப்போக்கு வந்து நிறுத்த முடியுமா? முடியாது. ஒரு அக்னி ஜுவாலை எரிஞ்சின்னு இருக்கு இல்லையா? பஞ்சமகா பூதங்கள் வந்து பகிரங்க சக்தியில வருது. ஸோ அக்னி ஜுவாலையை நம்மளால கட்டுப்படுத்த முடியுமா? நிறுத்த முடியுமா? இல்லையா? நம்ம அக்னி கிட்ட போகும்போது நம்மள எரிச்சு அந்த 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 தாக்கத்திலேயே நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும் இல்லையா? ஸோ அதுவே நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. பஞ்சமகா பூதங்களே நம்மளால புரிஞ்சுக்க முடியறதா? கிடையாது. இந்த புலன்களை பற்றி முழுசா நம்மளால புரிஞ்சுக்க முடியறதா? கிடையாது. இந்த சூக்ஷ்ம உடல்
உள்ளுக்குள்ள இருக்கிறதுடைய செயல்படும் தன்மை நம்மளுக்கு வந்து தெரிய வருதான்? கிடையாது இல்லையா? அதாவது பகிரங்க சக்தியே நம்மளால புரிஞ்சுக்க முடியலன்னா அப்புறம் அந்தரங்க சக்தியை பத்தி நாம் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஸோ இதுதான் ஒரு உயிர் வாழினுடைய வாழ்க்கையே. ஸோ இங்க பை இன்டர்னல் எனர்ஜெட்டிக் பிவில்ட்மெண்ட். ஆனா அவருடைய அந்தரங்க சக்தியால் ஏற்படக்கூடியது வந்து நம்ம வந்து பூரண பக்தி கொண்டு மட்டும்தான் நம்மளால என்ஜாய் பண்ண முடியும் இல்லையா? என்ஜாய்மெண்ட் வில் கம். ஸோ அதாவது நம்ம அதை வந்து ஆனந்தத்தோடு ஸ்வீகரிக்கக்கூடிய ஒரு மனசு நமக்கு கிடைச்சதுன்னா அதை உணரக்கூடிய பக்குவம் வந்து பகவான் கொடுப்பார். ஓகே. மேலும் பகவான் வந்து அவர் இந்த பிரபஞ்சத்துல அவரே வந்து விதிவங்கங்களாக வரார் இல்லையா? அமங்கஸ்ட் த மென், மனிதனாக, விலங்காக, தேவராக இல்லையா? அவருடைய மறந்து போன உறவு முறையை வந்து நம்ம மீண்டும் வந்து நினைவு கொள்வதற்காக இப்ப எத்தனை பேர் நம்ம ஹிரண்யாட்சனுடைய வதத்தையும் ஹிரண்யகசிபுடைய வதத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியும்? கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க. பிரகலாத் மகாராஜ் ஞாபகம் வச்சுக்க முடியும் இல்லையா? துரு மகாராஜ் வந்து தரிசனம் பெற்றதை ஞாபகம் வச்சுக்க முடியும். பிருது மகாராஜ் இந்திரனுக்கு நடுவில் இருந்த சண்டை வந்த போது பிரம்மர் வந்து தடுத்து நிறுத்தி அப்போ பகவானுடைய தரிசனத்தை பெற்றதையும் நம்ம படிக்கிறோம் இல்லையா? எந்தெந்த ரூபத்துல இப்ப வாராகராக வந்திருக்கார், அடுத்து நரசிம்மராக வந்தார். இப்படி நம்ம அவர் எந்தெந்த ரூபத்துல வந்தாலும் அவர்களுடைய லீலைகளுடைய மகிமைகளை கேட்கும்பொழுது அப்போ இறைவனை நாம எப்பொழுதுமே மறவாத ஒரு மனசை வந்து நாம ஏற்படுத்திக்கிறதுக்காக பிரார்த்திக்கவும் செய்கின்றோம். சோ அவ்வாறே தான் பீஷ்மருமே இப்போ அவர் இப்ப எந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கார். அவர் வந்து இந்த உடல் வந்து ரொம்பவுமே கடினமான சூழ்நிலையில இருக்கு. அம்பு படைக்கல படுத்திருக்க முடியும். நமக்கு ஏதோ ஒரு சின்னதா ஒரு முள்ளு தைச்சாலே நம்ம காலை நோண்டி நோண்டி நடப்போம். ஆனா பீஷ்ம பிதாமகர் எப்படி படுத்திருந்தார்? முழுவதுமான அம்பு படுக்கை. அது அவ்வளவு அதாவது வலியையும் வேதனையுமே கொடுக்க வல்லது இல்லையா? சோ மேலும் அந்த உடலை விட்டு அவர் செல்ல வேண்டிய காலகட்டங்களும் கூட இல்லையா? அதை கண்டு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்க இறைவனுடைய கருணைக்காக அவர் வந்து நம்ம கருணை கிடைக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தோடு இருக்காரு அந்த இடத்துல. குழப்பம் இல்லையா? கலக்கம். பிவில்டர்மெண்ட்னாலே கலக்கம் தான். ஓகே. கலக்கத்தோடு இருக்கார். இறைவனுடைய கருணை கிருபை கிடைக்குமா கிடைக்காதா நம்ம ஸ்ட்ராங்கா வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அதுதான் பௌதிக உலகத்தினுடைய குவாலிட்டிஸ். நம்ம எத்தனை தவறுகள் பண்ணியிருக்கோமோ தெரியாது. ஸோ அந்த தவறுகள்ல இருந்து நம்ம வெளியில வரணும்னா இறைவனுடைய கருணை கண்டிப்பா நமக்கு வேண்டும். ஸோ ஆனா அது எப்ப கிடைக்கும், எங்க கிடைக்கும்? அது மிகப்பெரிய கேள்வி. அஷ்யானுபாவன் பகவான் வேதா குய்யாத்மாம் சிவஹ தேவர்ஷிர் நாரத சாக்ஷாத் பகவான் கபிலோ நிபரா. எஸ் வாசிங்கோ. யார் வாசிக்கிறது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க. மொழிபெயர்ப்பு. எஸ். ராஜனே, சிவபெருமான், தேவரிஷியான நாரதர் மற்றும் பகவானின் அவதாரமான கபிலர் ஆகியோர் பகவானுடன் கொண்ட நேரடியான தொடர்பின் வாயிலாக மிகவும் ரகசியமான அவரது பெருமைகளை பற்றி நன்கு அறிந்துள்ளனர். பொருளுரை. பகவானின் தூய பக்தர்கள் அனைவரும் பாவர்கள், அதாவது பகவானின் பெருமைகளை வெவ்வேறு விதமாக அறிந்திருப்பவர்கள் ஆவார். பகவானின் அவதாரங்கள் எண்ணில் அடங்காதவை ஆகும். அதை போலவே அவரது தூய பக்தர்களும் எண்ணற்றவர்களாக உள்ளனர். இவர்கள் வெவ்வேறு உறவு முறைகளில் தொண்டை பரிமாறிக்கொள்வதில் ஈடுபட்டுள்ளனர். சாதாரணமாக பகவானின் மிகச்சிறந்த பக்தர்கள் 12 ஆவார். அவர்கள் பிரம்மா, நாரதர், சிவன், குமாரர், கபிலர், மனு, பிரகலாதர், பீஷ்மர், ஜனகர், சுகதேவ கோஸ்வாமி, பலி மகாராஜன் மற்றும் யமராஜர். பீஷ்ம தேவர் அவர்களில் ஒருவர் என்ற போதிலும் பகவானின் பெருமைகளை அறிந்த 12 முக்கியமான 3 பெயர்களை மட்டுமே குறிப்பிட்டுள்ளார். தற்காலத்து பெரும் ஆச்சாரியர்களில் ஒருவரான ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் பின்வருமாறு விளக்குகிறார். அனுபாவ அல்லது பகவானின் பெருமையானது பரவச நிலையில் உள்ள பக்தனால் முதலில் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இந்த பரவச நிலைக்கான அறிகுறிகள் வியர்த்து போதல், நடுக்கம், கதறல், உடல் வெடிப்புகள் முதலியவை ஆகும். இவை பகவானின் பெருமைகளை நன்கு புரிந்து கொள்வதால் மேலும் அதிகரிக்கின்றன. இத்தகைய பாவநிலை யசோதைக்கும் பகவானுக்கும் இடையிலும், பகவானை கயிற்றால் கட்டுதல், அர்ஜுனனுக்கும் பகவானுக்கும் இடையிலும் பகவான் அர்ஜுனனின் சாரதியாக இருத்தல் பரிமாறிக்கொள்ளப்பட்டுள்ளன. அவரது பக்தர்களின் முன் கீழ்ப்படிந்த நிலையில் இருக்கும் பொழுது பகவானின் இப்பெருமைகள் வெளிப்படுகின்றன. மேலும் அது பகவானுடைய பெருமைகளின் மற்றொரு அம்சமாகும். சுகதேவ கோஸ்வாமியும் குமாரர்களும் உன்னதமான நிலையில் இருந்த போதிலும் அவர்கள் பாவத்தின் மற்றொரு அம்சத்தினால் பகவானின் தூய பக்தர்களாக மாற்றப்பட்டனர். பக்தர்கள் மீது பகவானால் சுமத்தப்படும் பெரும் துன்பமானது
பகவானுக்கும் பக்தர்களுக்கும் இடையில் உள்ள பாவ பரிமாற்றத்தின் மற்றொரு வகையாகும். பகவான் கூறுகிறார், என் பக்தனை நான் துன்பத்தில் புகுத்துவதால் பக்தன் தூய்மையடைந்து உன்னதமான பாவத்தை என்னுடன் பரிமாறிக்கொள்வதில் அதிகமான தகுதியை பெறுகிறான். பக்தனை பௌதீக உறவுகளினும் மாயையிலிருந்து விடுவிப்பதற்கு அவனை பௌதீக துன்பங்களில் புகுத்த வேண்டியது அவசியமாகிறது. பௌதீக உறவுகள் ஜட இன்பத்தை அடிப்படையாக கொண்டவையாகும். ஜட இன்பமோ முக்கியமாக பௌதீக வசதிகளை நம்பியிருக்கிறது. ஆகவே பௌதீக வசதிகளை பகவான் பறித்து கொள்ளும் பொழுது பகவானின் உன்னத அன்பு தொண்டால் பக்தன் முழுமையாக கவரப்படுகிறான். இவ்வாறாக பௌதீக வாழ்வினும் சேற்றிலிருந்து பகவான் வீழ்ந்த ஆத்மாவை பறித்து கொள்கிறார். பக்தர்களுக்கு பகவான் அளிக்கும் துன்பமானது தீய செயலால் விளையும் துன்பத்திலிருந்து வேறுபட்டதாகும். மேலே குறிப்பிட்டுள்ளது போல் மகாஜனங்களான பிரம்மா, சிவன், நாரதர், கபிலர், குமாரர் மற்றும் பீஷ்மரை போன்றவர்களுக்கு பகவானின் இப்பெருமைகள் அனைத்தும் நன்கு தெரிந்திருந்தன. மேலும் இவர்களின் கருணையால் அதை ஒருவராலும் புரிந்து கொள்ள இயலும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. ఓకే మాతాజీ నా పడి పడికపోతావా ఇప్పుడు నువ్వు అమ్మా? ఇప్పుడు నువ్వు ఉందియా? హరే కృష్ణ. హరే కృష్ణ. ఉండండి మాతాజీ, మీరు చదువుతూ ఉండండి, కొంచెం నెక్స్ట్ శ్లోకం చదువుతూ. ఓకే. సో లార్డ్ శివ and Narada, the sage among us, the demigods, so and Kapila, the incarnation of God, all know very confidently about his glories through direct contact. இல்லையா? பகவானோட நேரடி சம்பந்தம் பெற்றவர்கள் யாரு? லார்ட், அதாவது பாத்தீங்கன்னா சிவபெருமானும் சரி. அடுத்து வந்து ஹரே கிருஷ்ணா. நீங்க படிக்கும்போது அன்மியூட் பண்ணிக்கலாம். அதாவது இவங்க எல்லாருமே டைரக்டா வந்து பகவானோட சம்பந்தப்பட்டிருக்காங்க. யாரு? கபிலர் வந்து பகவானுடைய இன்னொரு அவதாரம் இல்லையா? அதே மாதிரி குண அவதாரத்துல வந்து சிவபெருமான். நாரதர் வந்து பக்தன் இல்லையா? தேவரிஷி நாரதன். இப்படி ஒவ்வொரு உறவு முறையில வந்து பகவானோட சம்பந்தப்பட்டவர்கள், நேரடி சம்பந்தப்பட்டவர்கள் அவர். ஸோ பியோர், அதாவது தூய பக்தர்கள் எல்லாமே பூதாஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆர் த பர்சன்ஸ் who know the glorification of Lord in different transcendental loving service. இல்லையா? சிவபெருமான் வந்து தியான பயிற்சியில அமர்ந்து பகவானுக்கு தொண்டு புரிகிறார். நாரத மகரிஷி வந்து பரிவர்காச்சாரியா மாதிரி எல்லா இடங்களுக்குமே வந்து சுற்றி திரிந்து பகவானுடைய பக்தர்களாக செயல்படுத்துகிறார். கபிலதேவர் வந்து ஞான யோகத்தை வந்து எடுத்துரைத்தார் இல்லையா? இப்படி ஒவ்வொருத்தர் வந்து எடுத்துக்கொண்ட விதம் வந்து வேறு. இந்த ஞானத்துல வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருமே ஞானிகள் என்றால் என்ன பண்றோம்? ஜென்ரலா மாயாவத தத்துவம் என்று சொல்றோம் இல்லையா? ஸோ இது நான் கேட்டது, படிச்சதுல இருந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். மேபி அதை நான் எந்த இடத்துல மிஸ் பண்ணி கூட இருக்கலாம். மாயாவாதம் என்பது அதாவது பகவானை வந்து ரூபத்தால் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மட்டும்தான் மாயாவாதம். வெறும் ஆற்றல் இல்லையா? இல்லது பகவானுடைய தோற்றமே மாயை. மேலும் பகவான் இந்த பௌதிக உலகத்துல வந்து பௌதிக உடல் கொண்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிற கருத்துக்கள் கொண்டவர்கள் தான் அப்படிப்பட்ட ஞானிகள். அவங்களுடைய உணர்தல் தான் மாயாவாதம் என்று சொல்லப்படுவது. அப்படி பார்க்கும் பொழுது ஞானிகள் தளத்துல வந்து வியாசதேவரும் இருக்கிறார், சுகதேவ கோஸ்வாமி இருக்கிறார், கபில தேவர் இருக்கிறார் இல்லையா? அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பிரம்மவாத பிளாட்ஃபார்ம். ஆக்சுவலி பிரம்மம், அவர்களுக்கு பகவானுடைய ரூபத்தின் மீது நம்பிக்கை உண்டு. சச்சிதானந்த ரூபம் பகவானது என்று தெரியும். ஓகே. சோ அந்த நிலை கிருஷ்ணா சுவாமி வந்து அவங்களுக்கு தெரியும். சோ சில ஞானிகள் வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் அவங்க வந்து இறைவனோட வந்து இணைந்து விட வேண்டும் என்ற அந்த இது உண்டு. ஓகே. சோ அதுதான் வந்து பிரம்மவாதிகள். சுகதேவ கோஸ்வாமி கூட பிறப்பினால் வந்து பிரம்மவாதியாகத்தான் இருந்தார் இல்லையா? அதன் பிறகுதான் அவர் வந்து பக்தி கொண்டு இல்லையா? பக்தி கொண்டு அவர் வந்து அந்த பிரம்மவாதி பிளாட்ஃபார்ம்ல இருந்து தூய பக்தரானார் இல்லையா? ஸோ இந்த கதை வந்து நான் கேட்டது வந்து உங்களுக்கு சொல்றேன். ஒரு கிரேட், அதாவது ஒரு சீனியர் டிவோட்டி, அவருடைய கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணதுல இருந்து எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். பிரம்மவாதி இந்த மாயாவாதி தத்துவத்தை வந்து ரொம்ப அழகா விளக்குனாங்க. ஆக்சுவலி இன்னும் அதனுடைய நோட்ஸ் நான் சரியா எடுக்கல.
வேற எப்படின்னா கிளாஸ்ல எடுக்கும்பொழுது உங்களுக்கு இந்த ஜென்ரல் டாபிக்ஸ் தான் உங்களுக்கு இதை நான் எடுத்து சொல்றேன் நான். ஸோ இப்போதைக்கு இந்த 2 கேட்டகரி ஞானிகள் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு இறைவனுடைய ரூபம் போய் மாயை, அதுவுமே வந்து பௌதீகம் என்று உரைக்கக்கூடியவர்கள் தான் மாயாவாதிகள். ஓகே, அவர்களால் அந்த பிரம்ம ஜோதிர்ல கூட வந்து சென்று சேர முடியாது. இது ஒரு ரகம். 2வது ரகம் வந்து இது என் 4 குமாரர்கள் கூட எடுத்துக்கோங்க இல்லையா. 4 குமாரர்கள் வந்து அவங்களுமே பிரம்மவாதிகள் தான். ஆனால் பகவானுடைய ரூபம் உண்டு என்பது அவங்களுக்கு தெரியும். ஓகே, பகவானுக்கு 4 கைகளுடைய ரூபம் உண்டு என்று அவங்களுக்கு தெரியும். சோ அதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். சச்சிதானந்த ரூபத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அதனாலதான் மேல் உலகம் வைகுண்டத்திற்கு சென்று பகவானை தரிசனம் செய்யணும்ட்டு போனாங்க அந்த 4 குமாரர்கள். தேர் ஆல்சோ பிரம்மவாதிஸ். ஞானதலத்துல கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. அப்ப இவங்களும் மாயாவாதிகளா இருக்கு. மாயாவாதிகள் என்பது இறைவனுடைய ரூபமே மாயை என்று சொல்பவர்கள் தான் மாயாவாதிகள். அவரும் நம்மள போல வந்து பௌதீக உடல் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று நினைப்பது. ஆனா இவர்கள் பிரம்மவாதிகள், பிரம்ம நிலையை அடைபவர்கள், பிரம்மன் அப்படிங்கிற நிலையை அடைபவர்கள். சோ அந்த அந்த இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இவங்க சாயுஜ்ய முக்தி பெறணும்னு நினைப்பாங்க. ஸோ இது பிரம்மவாதிகள், அப்படிப்பட்ட ஞானிகள். ஆனா கடைசியில இவங்க எல்லாம் பக்தர்களாகவே ஆனார்கள். 4 குமாரர்கள் பக்தர்கள் ஆனார், சுகதேவ கோஸ்வாமி பக்தர் ஆனார், வியாசதேவரும் பக்தர் ஆனார். இதையுமே நாம வந்து படிக்கிறோம். மாதாஜி ஒரு டவுட். ம். மாயாவாதியும் அருவவாதியும் ஒண்ணா மாதாஜி? அருவவாதி, மாயாவாதி. இப்ப ஞானிகளே வந்து அருவவாதிகள் தான் மாதாஜி. அதாவது அருவவாதிகள் என்பது இறைவனை ஆற்றல் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், ரூபமற்றவர்கள் என்று நினைக்கக்கூடியவர்கள். பிரம்மவாதியும் அருவவாதியும் ஒண்ணா பொண்ணா? இல்ல, பிரம்மவாதி வந்து அவர் வந்து ஆற்றலை நம்புகிறார்கள். ஆனால் இறைவனுடைய ரூபத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை உண்டு. அவர் பகவானுக்கு ரூபம் உண்டு என்று நம்பிக்கை உண்டா மாதாஜி? Yes, நம்பிக்கை உண்டு. உண்டு. பிரம்மவாதி ஞான தலத்திலிருந்து நம்ம நோக்கணும் இத. ஓகே, சோ அதாவது அருவவாதி என்பது அவன் ரூபத்தை வந்து ஏற்றுக்கொள்வதில்லை. அவன் மாயாவாதி என்பது நீங்க கேட்ட கொஸ்டின் ரைட் தான். அருவவாதியும் மாயாவாதியும் ஒன்றுதான். ஓகே, தேங்க்யூ ஆனா மாதாஜி. அந்த அதுலயுமே வந்து இந்த 2 வகை வந்து நம்ம எடுத்துக்கணும். சோ அதாவது அருவம் என்பது ஆற்றலை கொண்டு அவர்கள் வந்து ஆரம்ப கட்டத்தில் இருந்தாலும் பிறகு அவர்கள் இறைவனுடைய ரூபத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை என்பது அதாவது உண்டு என்பதால் தான் அவர்கள் பிரம்ம நிலையை அடைகிறார்கள். பிரம்மவாதி என்பது அவங்களுக்கு பெயர். சோ அதனால இறைவனுடைய ரூபத்தை வந்து ஏற்றுக்கொண்டு அந்த சாயுஜ்ய முக்தியை வந்து இறைவனுடைய ஜோதியில் கலந்து விட வேண்டும் என்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பு என்பது உண்டு அவங்களுக்கு. ஓகே, ஆனால் அப்படி இருந்த சுகதேவ கோஸ்வாமியே வந்து அது என்ன ஸ்லோகங்கள், 2 ஸ்லோகங்கள் ஆக்சுவலி. உங்களுக்கு யாருக்கா ஞாபகம் இருந்தா திருப்பி சொல்லுங்க, எனக்கு மறந்து போயிடுது. உங்களுக்கு ராதிகா மாதாஜி நிறைய வாட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க. பூதனா பத்தி ஒரு ஸ்லோகமும் அவரோட அழக பத்தியும் ஒரு ஸ்லோகமும். 2மே நேத்து கூட அதுதான் எடுத்தேன். ஆனா எனக்கு ஸ்லோகங்கள் எனக்கு டக்கு ஞாபகம் வரல. பர்ஹா பீட்டம் இல்லையா, பர்காபீடம். பர்ஹா பீட்டம் வந்து அவருடைய அழகு பத்தி சொல்றது. இன்னொன்னு வந்து அது 3rd கேண்டர்ல வருதுன்னு நினைக்கிறேன். ஆமா மாதாஜி, பூதனா பத்தி வர்றது பீடம் வர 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 இல்ல வேணாம், நீங்க ரொம்ப ட்ரை பண்ண வேண்டாம். எனக்கு கூட வரல. நான் ஸ்லோகம் முக்கியம் கிடையாது, நம்ம கான்செப்டை புரிஞ்சுக்கலாம். சரிங்களா, ஸ்லோகம் அப்புறமா கூட படிக்கலாம், நோ இஷ்யூஸ். ஓகே, ஸோ நம்ம எதுலெல்லாம் லேகிங்கா இருக்குமோ அதெல்லாம் நிதானமா பண்ணிப்போம். ஆனா இப்போ நமக்கு புரிய வேண்டியதை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஓகே, ஸோ இப்படி இந்த 12 மகாஜனங்கள் யாருன்றது ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. பிரம்மா, நாரதர், சிவபெருமான், குமாராஸ், 4 குமாரர்கள் அதுல. ஓகே, குமாரா என்பது 4 பேரையும் குறிக்கிறது. ஓகே, கபிலா, மனு, பிரகலாதா, பீஷ்மா, ஜனகா, சுகதேவ் கோஸ்வாமி, பலி மகாராஜா அண்ட் யமராஜா. இவங்கதான் 12 மகாஜனங்கள். ஸோ இவங்க வந்து தர்மத்தையும் இல்லையா, எப்படி வந்து ஒரு அதாவது தர்மம் என்பது அதாவது ஒரு விஷயத்துல கிடையாது, எல்லா விஷயத்தையுமே அந்த விஷயத்துக்கு தகுந்த தர்மம் என்னவோ அதை வந்து பரிபாலிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஓகே, ஸோ அதுல பீஷ்ம பிதாமகரும் ஒன்று. அதுவுமே வந்து முக்கியமான 3 பேர்கள்ல அவர் தான் ஒன்று என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் இந்த வியாக்கியானங்கள்ல நம்ம படிக்கக்கூடிய வியாக்கியானங்கள் வந்து ஒன்னு ஜீவ கோஸ்வாமிது, இன்னொன்னு சனாதன கோஸ்வாமிது, இன்னொன்னு வந்து ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார், அடுத்து வந்து ஸ்ரீதர் சுவாமி, இன்னொருத்தர் வந்து எனக்கு ஞாபகம் வர டக்குன்னு ஐ திங்க் நான் சொல்லியிருக்கேன்.
இந்த 5 ஆச்சாரியர்களுடைய வியாக்கியானங்களுடைய சாராம்சம் தான் நாம் இந்த பிரபுபாதருடைய இந்த பொருளுரையில நம்ம படிக்கிறோம். ஓகே, நாம் இத எப்படின்னா அந்த 5 பேருக்குமே நமஸ்காரங்களை சொல்லி நாம வாசிக்க வேண்டியதுதான். ஏன்னா அவங்களுடைய கிருபை இருந்தாதான் இதெல்லாமே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். பிரபுபாதர் ரொம்ப ரொம்ப எளிமையா கொடுத்துருக்காரு. அதை நாம நன்னா அலசி ஆராயத்துக்கான அந்த பக்குவத்துக்கு நாம போகணும். அதாவது மனசு லயிக்கணும் அதுல வந்து. ஓகே, ஸோ அவங்களுடைய அனுபவம் என்பது ரியலைசேஷன், உணர்தல். ஸோ பக்தியில உணர்ந்து சொல்றது ஆக்சுவலி. ஸோ ஏதோ மேலோட்டமா பௌதிக தளத்திலிருந்து சொல்றது கிடையாது. அந்த உணர்தல் கூட வந்து அவங்க எவ்வாறு வந்து முந்தைய ஆச்சாரியரிடத்திலிருந்து கேட்டறிந்தார்களோ அதை கொண்டு அவர்கள் வந்து உணர ஆரம்பிக்கும் பொழுது அவங்களுடைய அந்த அந்த கருத்துக்களை வந்து இந்த இடத்துல நமக்கு கொடுக்கப்பட்டு. ஓகே, ஆனா அது எல்லாமே சிமிலரா தான் வரும். ஓகே, வல்லபாச்சாரியா நேத்து ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்கலாம் நானு, ஆனா அது டைம் பத்தாதுன்னு நினைச்சு நான் சொல்லவே இல்லை அந்த கிளாஸ்ல. வல்லபாச்சாரியார் பத்தி நீங்க சைத்தன்ய சரிதாமிரதத்துல படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அவர் வந்து ஒரு வியாக்கியானம் எழுத வருவார். ஸோ who is the close associate actually சைத்தன்ய மகாபிரபுக்கு? சொரூப தாமோதர் தாஸ். அவர் தான் வந்து இந்த இதெல்லாமே போடுறது, நோட்டீஸ்ல போடுறது, இன்னைக்கு இந்த இடத்துல செக்ரட்டரி மாதிரி. இல்லையா, செக்ரட்டரி மாதிரி எல்லாத்தையுமே போடுவார். சைத்தன்ய மகாபிரபுடைய ப்ரோக்ராம்ஸ் இட்டர்னரி எல்லாமே அவர் தான் போடுவார் இல்லையா? ஸோ இவ்வாறு அந்த எடிட்டர் வேலையெல்லாம் அவர் தான் செய்வார். ஸோ அவர்கிட்ட வந்து இவர் என்ன பண்ணுவார், வல்லபாச்சாரியா வந்து அவர் ஒரு வியாக்கியானம் எழுதுவார். இந்த துஷ்டி மார்க்கத்தை சேர்ந்தவர் தான் இவர் வல்லபாச்சாரியா. ஸோ வல்லப சம்பிரதாயம். ஸோ அவர் வந்து வியாக்கியானம் எழுதியிருப்பார். எழுதிட்டு வந்து சைத்தன்ய மகாபிரபு கிட்ட வந்து வருவார். சைத்தன்ய மகாபிரபுக்கு வந்து சொல்வார், ஸ்ரீதர சுவாமியுடைய கருத்துக்கள் வந்து டிஃபரன்சஸ் வருது. ஸோ இது நான் அவருடைய எழுத்துக்களுடைய அடிப்படையா வச்சு அவர் எங்கெல்லாம் வந்து கரெக்டா எழுதலையோ அதெல்லாம் நான் கரெக்ட் பண்ணி எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ ஒரு ஆச்சாரியா வந்து எப்பவுமே இன்னொரு ஆச்சாரியா வந்து குற்றம் காணவே மாட்டாங்க இல்லையா? அவ்வளவு எலிவேட்டடா இருக்கக்கூடியவங்க வந்து தன்னுடைய எழுத்துக்கள் தான் கரெக்ட்னு வந்து யாருமே வாதிக்க மாட்டாங்க. இதை கேட்ட பிறகு சைத்தன்ய மகாபிரபு வந்து அந்த வியாக்கியானத்தையே வந்து தொடவே இல்லையா. ஸோ இவர் வந்து சமர்ப்பித்துட்டு போயிட்டார். ஆனா அதை வந்து அவர் வந்து இக்னோர் பண்ணிட்டார். வல்லபாச்சாரியாவுக்கு வந்து அவருக்கு இனிமே வந்து நோ தர்ஷன் ஆல்சோ. ஸோ அப்படி ஒரு காலகட்டம். ஸோ இது மீண்டும் வல்லபாச்சாரியா என்ன பண்றாரு, என்ன ஸ்டேட்டஸ்ன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவர் வியாக்கியானம் எழுதின அந்த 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 இது வந்து என்னது சொல்லுவாங்க, நான் வந்து அந்த வியாக்கியானம் எழுதினேன், அந்த ஒரு பாவம் வந்து இருந்தது அவருக்கு இல்லையா? ஸோ அதனால வந்து ஸ்வரூப் தாமோதர் தாஸ் கிட்ட வந்து கேட்கும் பொழுது அதன் பிறகு வந்து அதாவது ஒரு வார்த்தை சொன்னார், யாரெல்லாம் வந்து சுவாமி ஃபாலோ பண்ணலையோ அவங்க வந்து ஒரு ப்ராஸ்டியூட் தான் அப்படிங்கிற வந்து ஒரு கருத்தை வந்து சைத்தன்ய மகாபிரபு சொன்னார். ஸோ ஒன் ஷுட் ஃபாலோ த சுவாமி, அதர்வைஸ் ஹில் பி எ ப்ராஸ்டியூட் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு ஆக்சுவலி. ஸோ அப்படின்னா நாம செய்யக்கூடிய இந்த கருத்து எதுக்குனாக்கா, நம்முடைய உணர்தலை வைத்து நாம இந்த வியாக்கியானங்களை புரிந்து கொள்ளக்கூடாது. ஸோ ஒரு குருவனுடைய உணர்தல் எவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறதோ அதை அவ்வாறே புரிஞ்சுக்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். அதுதான் முக்கியம். அதற்காக சொல்லப்பட்ட ஒரு கதை தான் இது. அதன் பிறகு அந்த வியாக்கியானத்தை வந்து பார்க்கவே இல்லை. இதை வந்து சொன்ன பிறகு ஐ திங்க் வல்லபாச்சாரியா என்ன பண்றாருனாக்கா, மீண்டும் எடுத்துட்டு போயிட்டு அதை வந்து கரெக்ட் பண்ணி இல்லையா, அதுக்கப்புறம் வந்து ரியலி அதாவது ஒரு பக்தராக இருந்து அதை வந்து புரிஞ்சு மீண்டும் வந்து அதை வந்து எழுதி எடுத்துட்டு வந்து சமர்ப்பிச்ச பிறகு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தாராம். ஸோ வி ஷுட் நாட் அபராதங்கள், அது எல்லாமே வைஷ்ணவ அபராதங்கள். அவங்க அவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணி இல்லையா, தியாகத்தை பண்ணி அவங்களுடைய அனுபவங்கள் மேலும் பக்தி தொண்டை புரிஞ்சுதான் அதை நமக்கு எல்லாமே ஒரு ஒரு ஸ்லோகமா இருக்கக்கூடிய அந்த இதை வந்து நமக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு. இப்போ மேல இருக்கக்கூடிய இந்த சான்ஸ்கிரிட்டை வந்து நம்ம முழுசா வந்து இப்படி விளக்கத்தை வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா? முடியாது இல்லையா? இங்க என்ன கொடுத்துருக்க அனுபவம் இல்லையா, அடுத்து வந்து பகவான் அப்படிங்கிற டைரக்ட் குய்யதமம் ரகசியம் இல்லையா, சிவா என்பது சிவா தான் இல்லையா, தேவரிஷி நாரதர் இல்லையா, அதுக்கு அடுத்து வந்து சாக்ஷாத் அப்படின்னா அதாவது அவ்வாறே டைரக்டா சாக்ஷாத் எந்த எதுவுமே கிடையாது. ஸோ அதான் இன்டைரக்ட்லி கிடையாது, டைரக்டாவே இல்லையா. இப்படி நம்ம இதெல்லாம் நேர புரிஞ்சுக்கும் போது இல்லை வந்து நம்ம எதுவுமே புரிஞ்சுக்க முடியாது. ஒன்லி சில வார்த்தைகள் தான் இருக்கும். ஆனா அதுக்கு இருக்கக்கூடிய பேக்ரவுண்டா இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் எல்லாமே இந்த வியாக்கியானத்துல தான் வரும்.
ஸோ இது அனைத்துமே 5 ஆச்சாரியர்களுடைய வியாக்கியானங்களை வந்து கலவையாக எடுத்து நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு, அமுதம் போன்று கொடுத்திருக்காரு இல்லையா. அதாவது பிபத பாகவதம் ரசமாலயம் இல்லையா, படிச்சிருக்கோம் நம்ம. அந்த ஒரு ஸ்வீட்னஸ் வந்து நமக்கு இந்த பாகவதத்துல வந்து யார் கொடுத்திருக்கிறது, ஷீல பிரபுபாதர் அவர்கள் கொடுத்திருக்கார். ஸோ மேலும் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ஆச்சாரியாஸ் அனுபவம் ஃபர்ஸ்ட் அப்ரிஷியேட்டட் பை டிவோட்டி இன் எக்கஸ்டி மேனிஃபெஸ்டிங். அதாவது நமக்கு இந்த பரவச நிலை வரும் இல்லையா, அதுக்கப்புறம் உடல் வந்து நடுங்கிறது, அதுக்கப்புறம் வந்து வேர்க்கிறது, கண்ணில் தாரதாரையா தண்ணி வர்றது, நீர், அடுத்து வந்து உடல் அதாவது எரப்ஷன்ஸ் அப்படின்னாக்க நம்ம கை கால் நடுக்கங்கள் இல்லையா, இதெல்லாமே நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ ட்ரெம்பிளிங், அதாவது உடலினுடைய ஒரு சுச்சுவேஷனை வந்து நம்ம வந்து அதாவது ஆனந்த கண்ணீர்லையும் அதாவது பக்தியின் பரவச நிலையிலே இருக்கும் பொழுது நம்ம உடல்ல வந்து இந்த மயில் கூச்சங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கும் இல்லையா. ஸோ மெய் சிலிர்த்து போறது, இதெல்லாமே வந்து ஒரு 8 நிலைகள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அப்படி பை என்ஹான்ஸ் பை ஸ்டடி அண்டர்ஸ்டாண்டிங் த க்ளோரிஸ் ஆஃப் த லார்ட். ஸோ இதெல்லாமே வந்து நாம இன்னும் மேலும் நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நாம மேலும் மேலும் இதை வந்து படிச்சு நாம தெரிஞ்சுக்கிறது, கேட்டு தெரிஞ்சுக்கிறது இல்லையா. ஸோ பாவங்கள் சச் டிஃப்ரெண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஆஃப் பாவாஸ் ஆர் எக்ஸ்சேஞ்சு. இது வந்து யசோதை தாயாருக்கும் பகவானுக்கும் இடையில நடந்த அந்த தாமோதர் லீலையை நம்ம வந்து எடுக்கும் பொழுது அவரை கயிறால கட்டி உரலோட கட்டணுன்றதுக்காக ஒவ்வொரு முறையுமே ஒரு கயிறை சேர்க்கும் பொழுது தாயாருடைய சுவாசமும் சரி இல்லையா, அவருடைய உடலினுடைய அதாவது ஏற்படக்கூடிய அந்த அவருடைய அவயங்கள் ஏற்படக்கூடிய அந்த என்ன சொல்லுவாங்க டென்ஷன் இல்லையா, ஐயோ கட்ட முடியலையே அப்படிங்கிற இது இல்லையா. ஸோ எப்படி போட்டாலும் நம்ம கண்ணனை கட்ட முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இல்லையா, அந்த ஒரு நிலை வந்து நம்ம பார்க்குறோம். அண்ட் இந்த சேரியட் டிரைவிங் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் லவ் வித் அர்ஜுனரை ரட்சித்து கொண்டே வந்து பகவான் கடைசி வரைக்குமே என்ன பண்ணார், அதாவது பாண்டவர்களை வந்து ரட்சித்து அவர்கள் ஆட்சி புரியறதுக்கான மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். இறைவன், இஃப் லார்ட் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அஸ், நோ அதர் பீப்புள் நோ நீட் டு ஸ்டாண்ட் ஃபார் அஸ். ஆக்சுவலி இன்னொருத்தவங்க வந்து நமக்கு நிக்கணும்ன்ற அவசியங்கள் கிடையாது, மற்றது எல்லாமே தானா வந்துடும். ஆனா கடவுளே நமக்கு வந்து நிக்கலன்னா எத்தனை பேர் நம்ம நின்னாலும் நம்மள வந்து நம்ம நிக்க முடியாது இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு எழுந்து நிக்கணும்ன்றது இறைவனுடைய கருணையா இருந்தாக்கா இல்லையா, அவருடைய விருப்பம் அது. ஆனால் இப்ப படுத்துட்டே இருக்க உடல் நலம் குன்றி படுத்துட்டே இருக்கவங்க எழுந்து நிக்கணும்ன்றது இறைவனுடைய சித்தமானால் அப்போ அவருடைய சித்தனை அதனால வந்து அவர் வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணியாவது நம்ம எழுந்து நிற்போம் இல்லையா. ஆனா அதே வந்து இவங்க எழவே கூடாது அப்படின்ற ஒரு சித்தம் என்பது அவருடைய கர்ம பலனால் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்லி எத்தனை பேர் எழுப்பி நிறுத்தினாலுமே அந்த நபரால எழுந்து நிற்க முடியாது. ஸோ வென் காட் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அஸ், ஸோ நோ ஒன் இஸ் ரிக்வயர்ட். ஆனா அதே வந்து வென் காட் இஸ் நாட் வில்லிங் டு ஸ்டாண்ட் ஃபார் அஸ் என்னும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி எத்தனை பேர் வென் மெனி பீப்புள் சப்போர்ட் பண்ணாலும் நம்மளால எழுந்து நிற்க முடியாது. ஸோ வி ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் த பொசிஷன் ஆஃப் த லார்ட் இல்லையா. ஐ புட் மை டிவோட்டி இன்டு டிஃபிகல்ட். பகவான் நமக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்குறார், ஒரு பக்தருக்கு கஷ்டத்தை கொடுக்குறார் அப்படின்னாக்கா, ஆனா அவர் அதனால வந்து நிறைய தூய்மை அடைவார், கலங்கங்கள் இருந்து விடுபடுவார், மேலும் தவறே இழைக்காத ஒரு நிலைக்கு அவர் வந்து ஆட்கொள்ளப்படுவார். ஆனா அதே நம்முடைய கஷ்டங்கள் இல்லையா, பிளேசிங் த டிவோட்டி இன்டு மெட்டீரியல் ட்ரபிள்ஸ் மீன் டெலிவரிங் தெம் ஃப்ரம் த illusory material relations. 100%. இந்த வரி ரொம்ப அற்புதம். ஆக்சுவலி ஒரு பக்தனை வந்து கடினமான ஒரு பௌதீக சங்கடங்கள்ல வந்து பகவான் ஆழ்த்தி இருக்காருன்னா அவங்க இந்த பௌதீக இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா டிட்டாச்மெண்ட் ஆகி வெளியே வர்றதுக்கு தான். ஸோ நமக்கு ஒரு கடினமான சூழ்நிலை இருந்தால் அதை வந்து எதிர்கொண்டு நாம வந்து அதுல இருந்து வெளியில வரணும்ன்ற முயற்சி நம்ம கண்டிப்பா செய்வோம் இல்லையா. அதுவும் இறைவனுடைய கிருபையை கொண்டு செய்யணும்னு நினைப்போம். அப்போ அதை சுலபமாக நம்ம கடந்து விடுவோம். ஆனா நான் என்னுடைய முயற்சியிலேயே அதை கடந்து செல்வேன் என்ற அந்த நிலை வரும்பொழுது கண்டிப்பாக நம்மளால வந்து ஒரு கன்றுக்குட்டினுடைய குழம்பு இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு நீரை கூட நம்மளால தாண்டி செல்ல முடியாது. ஸோ அதுதான் உண்மை இல்லையா. Therefore, material resources are withdrawn by the Lord. A devotee is 10% attracted towards the transcendental. யாருக்கு மனசளவுல வந்து இறைவன் தொண்டின் மீது ஈடுபாடு இருக்கோ மற்றும் பௌதீகத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடு வந்து 100% வந்து விடுபட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த தெய்வீகமான நிலையை வந்து பகவான் கொடுக்கிறார். தட் மீன்ஸ் கேரிங் த லார்ட் இன் தேர் ஹார்ட். ஹிருதயத்துல வந்து இறைவனை வந்து அவங்களால காண முடியும், அவரை தாங்கி செல்லவும் முடியும் அவங்களால.
ஸோ ட்ரிபுலேஷன்ஸ் ஆஃபர்ட் பை த லார்ட், அப்படிப்பட்டவங்களுக்கு நிறைய சங்கடங்களை கொடுத்துருப்பாங்கன்னா அவங்களுடைய பாவங்கள்ல இருந்து அவரை விடுவிக்கிறதுக்காக தான். ஆல் தீஸ் க்ளோரிஸ் ஆஃப் லார்ட் ஆர் எஸ்பெஷலி ஃபார் த கிரேட் மகாஜனாஸ். இப்போ இந்த கருத்து எதுக்கு சொல்றாங்கன்னா, அதாவது போர்னுடைய 10வது நாள்ல இருந்து வெற்றி அடையிற வரைக்குமே வந்து யுதிஷ்டிர மகாராஜா வந்து அங்கே நின்று அவரிடத்துல வந்து ஆசீர்வாதங்களும் மற்றும் வந்து ராஜ்யத்தை ஆளக்கூடிய அந்த சித்தாந்தங்களையுமே தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்க அவர் அவ்வளவு நேரமே அவர் வந்து உணவு கிடையாது, எதுவுமே கிடையாது, நீர் கிடையாது, உணவு கிடையாது, அப்படி படுத்திருக்கக்கூடிய பீஷ்ம தேவர் இல்லையா, அவ்வளவு சங்கடம். ஆனா அந்த சங்கடத்தை வந்து அவர் சங்கடமாகவே கருதவில்லை இல்லையா, இறைவனுடைய கிருபையாக அவர் ஏற்றுக்கொண்டார். சோ தான் இப்பொழுது படக்கூடிய இந்த வலியும் வேதனையும் இங்கேயே நிறைவு பெற்று விட வேண்டும் இல்லையா, அப்பதான் போகக்கூடிய அந்த பாதை வந்து சுலபமாக இருக்கும்ன்ற ஒரு கருத்து வந்து அவருக்கு இருந்தது. பீங்க மகாஜனா அவருக்கு அது தெரியும் இல்லையா. அது போல இங்க இடத்துல சோ இதை வந்து நன்னா புரிஞ்சுக்கின்றவங்க வந்து பகவானை யாருமே நிந்திக்கவே மாட்டாங்க. எனக்கு ஏன் பகவான் இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தார் அப்படிங்கிற அந்த கருத்து வருது இல்லையா. சோ அந்த கருத்து வந்து வரவே வராது. சோ பீஷ்ம பிதாமகர் அம்பு படைக்கல, குறைந்தது 10-15 நாட்கள்னா படுத்திருந்திருப்பார் இல்லையா. சோ அந்த 10-15 நாட்களுமே வந்து அவர் எவ்வளவு வலியும் வேதனையுமே வந்து அனுபவிச்சிருப்பார் இல்லையா. நமக்கு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு இச்சிங் வந்தாலே நாம் என்ன பண்றோம், அந்த இடத்த வந்து ஃபர்ஸ்ட் ரப்பிங் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வேற வேலை பண்றோம் இல்லையா. ஒரு ஆஞ்சி பார்த்துட்டு தான் அதை வந்து நம்ம கிளியர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அவர் அந்த அம்பு படைக்கிலே படுத்து வலியும் வேதனையோடு இருந்த பீஷ்ம பிதாமகர் அவருக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்திருக்கும் இல்லையா. ஆனா அந்த சங்கடத்தை அவர் சங்கடமாகவே கருதவில்லை. ஏன்னா அவர் உடல் தளத்தில் இருக்கவில்லை, மனது வந்து அந்த ஆன்மீக தளத்தில் இட்டு சென்று விட்டார். சோ அதனால இந்த உடலுக்கு ஏற்படக்கூடிய உபாதைகள் எல்லாம் வந்து சில காலம்தான் என்பதை வந்து அவரை நல்லா புரிஞ்சிருந்தார். எம் மன்யசே மாதுலேயம் பிரியம் மித்ரம் சுஹுர்த்தம் அக்கரோஹ சவிச்சம் தூதம் சௌஹ்ருதாத் அத சாரதிம். எஸ் வாசிங்க மாதாஜி. பிரேமா மாதாஜி வாசிங்க. யம் மன்யசே மாதுலேயம் பிரியம் மித்ரம் சகுர்தமம் அகரோ சசிவம் ஸ்தூதம் சௌஹ்ருதாத்தும் அது சாரதீம். ராஜனே, அறியாமையால் உனது மாமன் என்றும் மிக பிரியமான நண்பன் என்றும் உன் நலம் விரும்புவர் என்றும் ஆலோசகர் என்றும் தூதர் என்றும் மற்றும் ஆதரவாளர் என்றும் நினைத்திருந்த அந்த அந்நபர் அதே பரமபுருஷனாகிய ஸ்ரீகிருஷ்ணர் ஆவார். பொருளுரை: பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர்களுடன் மாமன், சகோதரன், நண்பன், நலம் விரும்புவர், ஆலோசகர், தூதர், ஆதரவாளர் முதலான உறவுகளை கொண்டிருந்த போதிலும் எப்பொழுதும் பரமபுருஷ பகவானாகவே இருந்தார். காரணமற்ற கருணையினாலும் அன்பினாலும் அவரது தூய பக்தர்களுக்கு அவர் எல்லா வகையான சேவைகளையும் செய்தார். அதனால் பரமபுருஷர் என்னும் அவரது நிலையை மாற்றிக்கொண்டார் என்பது அர்த்தமல்ல. அவரை ஒரு சாதாரண மனிதராக நினைப்பது மிகப்பெரிய அறியாமையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா சொல்லியிருக்கார் இல்லையா. பகவான வந்து நாம இந்த பிரபஞ்சத்தில் வந்து இறங்கி வரும் பொழுது இல்லையா, மூடர்கள் வந்து ஏளனம் செய்கிறார்கள் என்று பகவான் பகவத்கீதையிலே சொல்லியிருக்கார் இல்லையா. அவங்கள போல ஒரு பௌதிக உடல், இந்த மாதிரி ஒரு அஜ்ஞானம் யார் செய்தார்? ஆக்சுவலி கிருஷ்ணருக்கு யார் செய்தது? துரியோதனன் செய்தான் இல்லையா. சோ அந்த தூது வரும்போது அவரை வந்து சிறைச்சாலையில வந்து அடைக்கணும் இல்லையா, காலாகிரகத்துல போடணும்னு நினைச்சான் இல்லையா. அதற்காக சங்கிலியுமே அவன் வந்து தயார் பண்ணி வச்சான். சோ எவ்வளவு அடர்ந்த அறியாமை இருக்கணும் இல்லையா. சகுனி அவ்வளவு நாலெட்ஜபிளா இருந்தோம், அவனுமே வந்து அதை வந்து சரியா புரிந்து கொள்ளவில்லை. That personality whom out of ignorant only you thought to be your material cousin, அதாவது உன்னுடைய மாமனுடைய மகன் என்று நீ நினைச்சின்ற இல்லையா. சோ அதாவது பௌதீக தளத்துல இருந்து இருக்கக்கூடிய உறவு முறைகளை மட்டும்தான் நீ நினைச்ச. ஆனா அவர் வந்து இந்த பிரபஞ்சத்தையே படைத்தவர் என்ற அந்த கோணத்திலிருந்து நீ நோக்கவில்லை இல்லையா. அவர் உன்னுடைய நண்பனாகவும் நலம் விரும்பியாகவும் உனக்காக வந்து அதாவது ஆலோசகராகவும் மேலும் வந்து ஒரு தூதுவராகவும் உனக்கான நன்மை அளிப்பவராகவும் இத்தனை விதமான நிலைகள்ல உனக்கு வந்து
அவர் சகாயம் பண்ணியிருக்கார். ஆனாலும் அவர் இந்த பிரபஞ்சத்தினுடைய உயர்ந்த ஆளுமை என்பதை வந்து நீ வந்து புரிஞ்சுக்கணும். அவருடைய காரணமற்ற கருணையால் இல்லையா, மேலும் அதாவது அன்பான அந்த பக்தர்கள், தூய பக்தர்களுக்கு வந்து இந்த இந்த மாதிரியான சேவைகள் எல்லாமே அவர் செய்யறார். அதுதான் கிருஷ்ண ஆகர்ஷணி இல்லையா. சுலபத்துல பகவான் கிருஷ்ண ஆகர்ஷணியை வந்து நமக்கு அடைய விட மாட்டார். ஏன்னா அவரே வந்து நமக்கு வந்து சேவை பண்ணக்கூடிய நிலைக்கு வந்துடும். மோட்சத்தையும் கொடுத்துருவார் பகவான், ஆனா கிருஷ்ண ஆகர்ஷணி கொடுக்கவே மாட்டார். ஆனா இப்போ அவர் அவர் இந்த இந்த மாதிரி ஒரு நிலையில அவதரித்திருந்தாலும் அவரை நாம் ஒரு சாதாரண மனிதனை போல காண்பது என்பது தவறாகும். அவருடைய நிலை எப்பொழுதுமே மாற்றம் இல்லை. ஆனால் அவர் ஏற்றிருக்கக்கூடிய கதாபாத்திரத்திற்கு ஏற்றவாறு அவர் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். ஆனா அப்படி அவர் செயல்படுவதை பார்த்து அவரை ஒரு சாதாரண மனிதன் என்று எண்ணுபவன் அதாவது மிக அறியாமையில் இருக்கின்றான் என்று பொருள். இத வந்து பீஷ்ம பிதாமகர் சொல்றார் ஆக்சுவலி. ஓகே, சர்வாத்மன சமத்ரிஷோ ஏ அத்வாயஷ்யானு அஹங்கிருதே தம் கிருதம் மதி வைஷம்யம் நிர்வாதஸ்ய நாக்வச்சேத். எஸ் மாதாஜி நான் வாசிக்கிட்டா மாதாஜி? வாசி வாசி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷ பகவான் என்பதால் அவர் அனைவருடைய இதயத்திலும் இருக்கிறார். அனைவரிடமும் சம அன்பு கொண்டவரான அவர் வேற்றுமை என்னும் பொய் அகங்காரத்திலிருந்து விடுபட்டவர் ஆவார். எனவே சமநிலை கொண்டவரான அவரது செயல்களும் பௌதீக களங்கங்களிலிருந்து விடுபட்டவை ஆகும். பொருளுரை. அவர் பூரணமானவர் என்பதால் அவரிலிருந்து வேறுபட்டு இருப்பது எதுவுமே இல்லை. அவர் கைவல்யம் எனப்படுகிறார். அதாவது சிருஷ்டியில் அவரை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அனைத்தும் அனைவரும் அவரது சக்தியின் தோற்றங்களே. இவ்வாறாக அவரது சக்தியிலிருந்து வேறுபடாதவரான அவர் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறார். சூரியன் எப்படி சூரிய கதிர்களால் எங்கும் பரவி இருக்கிறதோ அவ்வாறே பகவானும் அவரது சக்தியினால் எல்லா இடங்களிலும் பரவி இருக்கிறார். அவர் எல்லோருடைய இதயத்திலும் பரம வழிகாட்டியான பரமாத்மாவாக இருக்கிறார். இவ்வாறு அவர் ஏற்கனவே அனைத்து ஜீவராசிகளுக்கும் சாரதியாகவும் ஆலோசகராகவும் இருக்கிறார். எனவே அவர் அர்ஜுனனின் சாரதியாக இருந்த பொழுது உன்னதமான அவரது நிலையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. உண்மையில் பக்தி தொண்டின் பலம்தான் அவரை தேரோட்டியாகவோ அல்லது தூதராகவோ தோன்ற செய்கிறது. பௌதிக வாழ்வுடன் அவர் செய்ய வேண்டியிருப்பது ஒன்றுமில்லை என்பதால் அவர் பூரண ஆன்மஸ்வரூபியாக விளங்குகிறார். இதனால் அவருக்கு உயர்ந்த செயலும் இல்லை, தாழ்ந்த செயலும் இல்லை. அவர் பரமபுருஷ பகவானாக இருப்பதால் அவரிடம் பொய் அகங்காரம் இல்லை. இதனால் அவருக்கு வேறான எந்த பொருளுடனும் அவர் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்வது இல்லை. அவரை பொறுத்தவரை ஜட அகங்காரமானது அவருக்குள் சமநிலைப்படுத்தப்பட்டு விடுகிறது. ஆகவே அவரது தூய பக்தர்களின் தேரோட்டியாவதனால் அவர்களை விட தாழ்ந்தவர் ஆவதாக அவர் உணர்வது இல்லை. தூய பக்தர்களால் மட்டுமே பாசமுள்ள பகவானிடமிருந்து சேவையை பெற முடியும். அதுவே அவர்களின் பெருமையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இங்கே கைவல்யம் என்பது நமக்கு தெரியும் இல்லையா. கைவல்யம் என்பது இந்த சாயுஜ முக்தி அப்படின்னா அந்த பிரம்ம ஜோதிரை வந்து குடிக்கிறது. ஓகே, கைவல்யம் நரகாயக்கே இல்லையா. அதாவது கைவல்யம் என்பது இட்ஸ் நாட் அந்த முக்தி வந்து நமக்கு வந்து நன்மையை பயக்கா இல்லையா. ஸோ அதுதான் லீஸ்ட் முக்தியை நம்ம படிக்கிறது. ஓகே, இந்த பிரபஞ்சத்துல நாம கைவல்யமாக பகவானை பார்க்கிறோம் அப்படின்னா ஆற்றலின் ரூபத்துல நாம வந்து உணர்கின்றோம். பார்க்கறது கூட கிடையாது, உணர்கின்றோம். காற்று பலமாக அடிக்கிறது என்பது அது நம்மளை தொட்டி செல்லும் பொழுது நம்ம அதை உணர்கின்றோம் இல்லையா. பலமான காற்று நம்மளால நம்மளை சுத்தி காத்து இருக்குன்றதே நம்மளை ஸ்பர்ஷம் பண்ணா மட்டும்தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா. அதே மாதிரி நம்ம உணவு பசி என்பது நம்ம உணவு உண்ணக்கூடிய அந்த ஒரு நிலையில இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து பசி என்பதும் நமக்கு தெரிகிறது இல்லையா. சோ அது போல பகவானுடைய ஆற்றலை மட்டுமே உணரக்கூடியதுதான் இங்க இருக்கக்கூடிய மக்கள். எவ்வாறு சூரியனிலிருந்து பிறக்கக்கூடிய அந்த என்னது பிரகாசம் நம்ம பிரித்து எடுக்கவே முடியாது இல்லையா. சூரியனிலிருந்து சூரிய பிரகாசத்தை நம்மளால பிரிக்க முடியுமா?
கண்டிப்பா பிரிக்க முடியாது. அது போல பகவானுடைய திருமேனிலிருந்து வரக்கூடிய அந்த பிரம்ம ஜோதியா இருக்கக்கூடிய அந்த பிரகாசத்தையும் பகவானையும் நம்மளால பிரித்து பார்க்க முடியாது. அவருக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் தான் அந்த பிரகாசம். பிரகாசம் என்பது ஞானத்திற்கு சொல்லலாம் இல்லையா? எங்கே சோ எவ்வாறு சூரியனிலிருந்து சூரிய கிரகம் சூரியனிலிருந்து இந்த சூரிய கிரகணங்கள் அப்படின்னா இந்த ஒளி கதிர்கள் வந்து பிரிக்க முடியாது இல்லையா? மேலும் அந்த சூரிய கதிர் வந்து எங்க விழணுன்ற ஒரு வேறுபாடு கொண்டு நமக்கு பதிகின்றதா? கிடையாது. எங்கெல்லாம் வந்து சூரிய கதிர்கள் பாய முடியுமோ எல்லா இடங்களிலுமே அந்த சூரிய கதிர்கள் வந்து பாய்கின்றது இல்லையா? சோ அதனுடைய அப்டக்கல்ஸ் யாரு? நாம தான் பண்ணி வைக்கிறோம். இப்போ வந்து சவுர் எழுப்பிட்டா வீட்டுக்குள்ள நமக்கு வந்து சூரியன் கிடையாது இல்லையா? ஆனா வெளியில வந்து சூரியன் இருக்கும். அதே நம்ம வந்து நிறைய ஜன்னல் எல்லாம் வச்சிருந்தோம்னாக்கா அந்த ஜன்னல் ஓரமா பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சூரிய ஒளி வந்து உள்ளுக்குள்ள வீட்டுக்குள்ள வர்றதுக்கான அந்த வாய்ப்பு உண்டு. சோ அது போலதான் பகவானுடைய ஆற்றலும் பகவானுடைய ஆற்றலும் பகவானும் நம்ம பிரித்து காண முடியாது. ஓகே. சோ அவ்வாறு பகவானிடத்துல வந்து இதை உணர்ந்தவர்கள் இல்லையா, பக்தர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அவரிடத்தில் வந்து சரணாகதி அடைந்தவர்கள் வந்து அவரே வந்து அவரையே விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவர்கள். இங்க பாண்டவர்கள் அந்த நிலையில தான் இருக்காங்க இல்லையா? அர்ஜுனனுக்காக தேர் ஓட்டினார் இல்லையா? திரௌபதிக்காக வந்து அந்த இதுல காட்டுல வந்து அவங்க வனவாசம் இருக்கும் பொழுது துர்வாச முனிவரிடத்துல இருந்து ரட்சித்தார் இல்லையா? மேலும் அவளுக்கு அவமானம் ஏற்பட்ட பொழுதும் பகவான் வந்து ரட்சித்தார். இத்தனையுமே ஒரு சூழ்நிலையுமே அந்த 18ஆம் நாள் போர்ல கடைசி நாள் மட்டும்தான் வந்து பலராமர் வந்து நீ வந்து அவங்களுக்கு உதவி பண்ணக்கூடாதுன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக பண்ண மாட்டார். சோ அதுவுமே அவ்வாறு பேச வச்சதும் அவர்தான். பலராமரால வந்து சேஷன் இல்லையா, அம்சம் இல்லையா? சோ அவர் வந்து பீஷ்மன் வந்து அந்த சேஷனாகம் அப்ப என்ன வந்து ரட்சித்தது. அதே போல இந்த சமயத்திலுமே என்ன சேஷனாகம் ரட்சிக்கட்டும்னு சொல்லும் பொழுது சோ அப்போ துரியோதனுடைய பாவங்கள் எங்க இருக்கின்றது ஒரு பாகமா அவங்க கண்டறியும் பொழுது அவன் திரௌபதியை வந்து தன் தொடை மீது அமர சொன்னான் என்ற அந்த ஒரு கருத்து வந்து, ஏன்னா மல்யுத்த போர்ல வந்து கால் பண்ணிட்டே இருக்காங்களே. இந்த போனையே எங்கேயாவது போட்டுணும்னு நினைக்கிறேன் நான். இன்னும் முடியல. ஸோ when he exhibits himself charioteer இல்லையா, அதாவது தேரோட்டியாக யாருக்கு? அர்ஜுனருக்கு. அவருடைய உண்மையான நிலையை வந்து அவர் எங்கேயுமே வந்து வெளிப்படுத்தணும்னு நினைக்கல, தேவையும் கிடையாது. இந்த ஒரு கருத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் வாழ்க்கையில. அதாவது எந்த வேலையுமே வந்து ஏளனமான வேலை கிடையாது. கூட்டி பெருக்கக்கூடிய வேலை, இப்ப தெருவுல வந்து குப்பை பெருக்கக்கூடிய எடுக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய வேலையும் நாம வீட்டுல செய்யக்கூடிய வேலையுமே வந்து வேறுபடுத்த முடியாது இல்லையா? எல்லாமே வேலைகள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில தான் எடுத்துட்டு போகணும். அவங்க உயர்ந்தவங்க, நாம தாழ்ந்தவங்க, இந்த கேட்டகரைசேஷனே வரக்கூடாது. அவங்களுடைய கடமையை செய்கிறார்கள், நாம நம்ம கடமையை செய்யணும், அவ்வளவுதான் இல்லையா? இங்க இறைவன் வந்து தன்னுடைய பக்தனிடத்துல வந்து அவர் வந்து ஒரு சேவகனாக மாறிவிட்டார். அதனால அவர் என்ன செய்யணுமோ அந்த செயல், தொண்டு பண்ணணுமோ அதை செய்துட்டு இருக்கார், அவ்வளவுதான். மற்றபடி அந்த செயலோடு அவர் வந்து எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் வச்சுக்கல. அவர் இந்த செயல் நான் செய்தேன், இதற்கான புண்ணியத்தை நான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறார். இந்த பாவ புண்ணியங்கள் எல்லாமே நம்ம மனிதர்களாகி நமக்கு தான். ஏன்னா நமக்கு தான் எதிர்பார்ப்புகள் உண்டு. பகவானுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அவர் நம்ம கிட்ட எதையாவது எதிர்பார்த்தா கூட அது நம்முடைய நன்மைக்கானது. அதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும் இல்லையா?
அதனால chariot driver of Arjuna. So and there is no change in his exalt. அந்த தேரோட்டியாக அவர் இருந்தாலும் அவருடைய கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை எனக்கூடிய ஸ்தானத்தை அவர் என்றும் இழக்க விடவில்லை. அந்த ஸ்தானம் அவரிடத்துல எப்பவுமே இருக்கு. ஆனா அவர் வெவ்வேறு கதாபாத்திரங்கள்ல செயல்பட்டு கொண்டிருப்பார். அதே போலதான் நமக்கு கூட இந்த பிரபஞ்சத்துல நாம் அநேக கதாபாத்திரங்களை ஏற்று வந்திருக்கோம். ஆன்ம தளத்துல இருக்கக்கூடிய ஒன்றுதான் நம்முடைய உண்மையான கதாபாத்திரம். ஓகே, நித்தியமா இருக்கக்கூடிய இந்த ஜீவனா இருக்கக்கூடிய நாம அது ஒண்ணுதான் நம்முடைய கதாபாத்திரம். ஆனா அவன் வெவ்வேறு உடல்களை ஏற்று பிறக்கும் பொழுது குழந்தையாக ஒரு தாய் தந்தைக்கு, வளரும் காலத்துல ஒரு சகோதரனோ சகோதரியாக இருந்து இல்லையா, மேலும் யவன பருவத்துல நண்பர்களாக இருந்து, மீண்டும் ஒரு குடும்பஸ்தலத்துல ஒரு மனைவியாகவோ இல்ல கணவனாகவோ அமைய பெற்று, பிறகு அவனுக்கென்று பிள்ளைகள் இல்லையா, வயோதிகம், அவனுடைய கடமைகள், இப்படி நம்ம பல்வேறு நிலைகள்ல நாம வெவ்வேறு கதாபாத்திரங்களுக்கு மாறினாலும் ஜீவாத்மாவில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சோ அது போன்றதுதான் பகவான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாத்திரங்கள் கூட. நாம இந்த ஸ்தூல உடலோட நம்ம இருக்கக்கூடிய இந்த அழியக்கூடிய உடலோட செயல்படுறோம். ஆனா பகவானுக்கு நித்தியமான உடல், அது ஒன்றுதான் வேறுபாடு. நம்மள மாதிரி பௌதிக உடல் கிடையாது, ஆன்மீகம் இல்லையா. சோ அந்த ஒரு பொசிஷன்ல அவர் எல்லாமே ஃபுல் ஸ்பிரிச்சுவல் தான். அவருக்கு ஜடம் சேத்தனம் அனைத்துமே சேத்தனம் தான். நமக்கு தான் ஜடம் வேறு சேத்தனம் வேறு. இதை நாம் நன்னா புரிஞ்சுக்கணும். So it is the power of devotional service only that demonstrates him as a chariot driver or a messenger. இல்லையா, தூய பக்தி ஒண்ணுதான் பகவான் அவ்வாறு செய்ய வைக்குது. ஆனா இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு இதுமே அவருக்கு கான்செப்ட்ஸ் எதுவுமே அவருக்கு சம்பந்தமே கிடையாது. அப்படின்னா அவர் அந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களோ ஆதாயத்திற்காக செய்யக்கூடிய செயலோ அவர் என்றைக்கும் செய்வது கிடையாது. அதனால்தான் அந்த செயலோட அவர் சம்பந்தப்படுறது கிடையாது அப்படின்னு நம்ம நிறைய இடங்களை படிக்கிறோம். எவ்வாறு பகவான் எந்த செயலோடவே சம்பந்தப்படுறது கிடையாது, எவ்வாறு அவர் தனித்திருக்கிறார் அப்படின்னும் பொழுது, மனிதர்களாகிய நாம் இந்த 3 குணங்களோட உழந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு செயலுக்கான விளைவு மீது நமக்கு எப்படிப்பட்ட ஒரு விளைவை நாம் எதிர்பார்ப்போம் என்பது அந்த ஜீவனை பொறுத்து. அந்த ஜீவன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த நிலை வரும்போது அது பௌதீகத்தல் இல்லையா. ஆனா பகவான் எதையுமே எதிர்பார்க்க மாட்டார். இங்க அர்ஜுனருக்கு தேரோட்டியாக இருந்தும், நான் தேரோட்டியாக இருந்தேனே, நான் இந்த பிரபஞ்சத்தை படைத்தவன் நான் எவ்வாறு இதை தேர் ஓட்டுவேன், நம்மள நினைப்போமா நினைக்க மாட்டோமா? கண்டிப்பா நினைப்போம். நம்ம எப்பவுமே எல்லோரை காட்டிலுமே நம்ம மேன்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம. ஆனா பகவான்கிட்ட அங்க கிடையாது, அந்த அகங்காரம் என்பது கிடையாது. நமக்கெல்லாம் அகங்காரம் என்ற பண்பு உண்டு, பகவான்கிட்ட அந்த பண்பு கிடையாது. ஓகே, the material conception of ego is equibalanced in him. அவர் ஏன்னா முழுமையான ஆன்மீக ஆற்றலை கொண்டதால அவருக்கு இந்த போலி அகங்காரம் என்பது கிடையாது. ஓகே, does not feel inferior by becoming chariot driver of a pure devotee. அதுதான் தூய பக்தருடைய மகிமை என்பது இந்த இடத்துல நாம தெரிஞ்சுக்கணும். சோ அப்படி பகவானிடத்துல பக்தி கொள்ளக்கூடியவர்கள் பகவானே தன்னோடு இருக்க செய்யக்கூடிய இந்த மாதிரி எத்தனையோ கதைகள் நாம படிக்கிறோம் இல்லையா. சோ துளசிதாஸ், அது துளசிதாஸ் கிடையாது, பில்வமங்கல தாகுரார் இல்லையா. அந்த 2 கண்களையுமே அவர் இழந்துடுறார் இல்லையா. அவரே அதை இது இருந்தா இன்னும் நான் அந்த அதாவது ஒரு பெண்ணை பார்த்தால் ஈர்க்கக்கூடிய அந்த ஒரு பழக்கத்தை நான் விடவே இல்லை இல்லையா. சோ பெண்ணை பார்த்தால் அவளை கண்டால் ஈர்ப்பு. அதனால இந்த 2 கண்கள் இருப்பதால் தானே இந்த காட்சி அப்படிங்கிறதுனால 2 கண்களையுமே எடுத்துறார். கடைசி வரைக்குமே பகவான் தான் துணை என்னும் பொழுது பகவானே அவரோட கூட இருக்கார் இல்லையா. சோ தட் இஸ் கால்ட் அ சரணாகதி. சோ எப்ப நாம நம்முடைய காரியங்கள் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே நாம மேன்மையா எண்ணிக்கொள்கின்றோமோ அப்பவே நமக்கு சறுக்கல். அது நமக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் இல்லாமல் இறைவனால் நம்ம வழி நடத்தப்படுகின்றோம் என்ற எண்ண ஓட்டம் நமக்கு இருக்கணும். ஓகே, ததாபியே காந்த பக்தேஷு பஷ்ய பூபானுகம்பிதம் என்மே அசும் தியாஜாதித சாக்ஷாத் கிருஷ்ணோ தர்ஷனம் ஆகதஹ. எஸ் மல்லிகா மாதாஜி, ஏதோ கேட்கணுமா? ஆமா மாதாஜி, ஒரு 2 டவுட் இந்த இதுல. ஃபர்ஸ்ட் இந்த கைவல்யம்னு சொன்னீங்கல்ல மாதாஜி, பகவான் நான் படைக்கப்பட்ட அனைத்திலும் நான் இருக்கிறேன், ஆனால் அவர்களில் நான் இல்லை அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுவாரு இந்த இதுல 11ஆம் சாப்டர்னு நினைக்கிறேன்.
அதுல வந்து அதாவது எல்லா இடத்துலயும் அவர் நிறைஞ்சிருக்காரு. அசத்து அசத்து எல்லாத்துலயும் அவர் இருக்கிறதுனால அவரு கைவல்யம்னு சொல்றோம், ரைட்டு. ஆனா அவர்களில் நான் இல்லை அப்படிங்கிறது என்ன மாதாஜி? எனக்கு புரியல அது. அப்படின்னா நாம் எல்லாருமே பௌதீக தளத்துல பௌதீக குணாதிசயங்களோட அதாவது நம்முடைய செயல்படும் தன்மைகள் எல்லாம் நம்ம பொருத்தி வச்சிருக்கோம். ஆனா பகவான் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். அந்த நிலையிலிருந்து நோக்கும் பொழுது அவர் நமக்குள்ள கிடையாது. ஏன்னா அவர் அந்த பௌதிக நிலையிலே கிடையாது அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். மேலும் பகவானை நாம வந்து அனலைஸ் பண்றது கூட வந்து மெஜாரிட்டி வந்து பௌதிக தளத்துல தான் நம்ம பாக்குறோம் இல்லையா? பௌதிகத்தோட நம்ம காணும் பொழுது 3 குணங்களோட நாம் அவரை வந்து நம்மளுடைய உணர்தலை ஏற்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அவர் நம்ம பௌதிக குவாலிட்டிஸோட கிடையவே கிடையாது நம்ம கிட்ட. அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து நோக்கும் பொழுதுதான் அவருடைய உண்மையான நிலையை நம்மளால உணர முடியும். அவர் நம்மோடு இருக்கிறார் என்பதையே புரிந்து கொள்ள முடியும். எது வரைக்கும் நாம அவர் அங்க இருந்து இறங்கி வராரு, பூலோகத்துக்கு எல்லாத்தையும் படைக்கிறாரு, நமக்காக எல்லாம் வசதிகளையும் செஞ்சு தராரு. நமக்கிட்ட பரமாத்மாவும் நமக்குள்ளேயும் இருக்கிறாரு. அதே சமயத்துல நம்மள இருந்து அப்பாற்பட்ட நிலையில, பௌதிகத்திலிருந்து அப்பாற்பட்ட நிலையில அவர் இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாமா? எஸ், இஸ் above the 3 modes. ஓகே, 3 குணங்களோட அவருக்கு சம்பந்தமே கிடையாது. மனிதர்களாகிய நாம இந்த 3 குணங்களோட, அதாவது இங்க இருக்கக்கூடிய ஜீவராசிகள் இந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கு. அதனாலதான் அவர்களில் நான் இல்லை அப்படிங்கிறாரு. நான் இல்லைன்னா நாம் எப்பவுமே வந்து பௌதிக தளத்துலதான் செயல்பட்டு இருப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்து செயல்படும் போது பகவான் நம்ம கூட கண்டிப்பா பௌதிக தளத்துல கிடையாது. அவர் இருக்கிறது எது? ஆன்மீக தளத்துல இருக்கார். நாமளும் அந்த ஆன்மீக தளத்துல போய் நோக்கும் பொழுது, ஆன்மீக தளம் எப்ப கிடைக்கும் நமக்கு? சத்துவம், சுத்த சத்துவ நிலையில போகும்பொழுது நமக்கு கிடைக்கும் இல்லையா? சோ இதையே நாம் இப்ப கூட ஓரளவுக்கு நம்ம உணர முடியும். இது வரைக்கும் நம்மளால பகவானுடைய தரிசனத்தை பெற முடிஞ்சதா? இல்லை. ஆனா ஒரு நம்பிக்கை உண்டு இறைவன் மீது. இருக்கா இல்லையா? ஸ்ட்ராங் பிலீஃப். பகவான் அன்பிளிஞ்சிங் ஃபெய்த்னு சொல்லுவாங்க. அசைக்க முடியாத அசாதாரணமான நம்பிக்கை இல்லையா? அது உண்டு. இறைவன் ஒருத்தர் தான் நம்மளை வழி நடத்துறார் இல்லையா? அன்பிளிஞ்சிங், ஏகாந்த அப்படிங்கிறது அது கண்டிப்பா இருக்கு மாதாஜி. அப்புறம் இன்னொன்னு சின்ன ஒரு டவுட் மாதாஜி. அதுல வந்து இந்த பொய் அகங்காரம் இருக்குல்ல, நம்ம கிட்ட எல்லாம் பொய் அகங்காரம்னு, அது பகவான்கிட்ட இல்ல, நம்மகிட்ட இருக்கு. எல்லா குணங்களும் அவர்கிட்ட இருந்துதான் நம்ம கிட்ட வந்திருக்கு, சிறு சிறு துளியா. இந்த பொய் அகங்காரம் மட்டும் எங்க இருந்து மாதாஜி நமக்கு வந்தது? அதாவது அவரிடமிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள். அவரிடமிருந்து பிரிந்து வந்த 8 ஜடசக்திகள்ல இந்த பொய் அகங்காரமும் உண்டு. அவர் வந்து ஜடசக்திகளோட சம்பந்தம் கிடையாது அப்படிங்கறதுமே நம்ம ஒரு ஆன்மீக சக்தி நம்ம ஜடசக்தியில இருக்க நமக்கு அது வந்துருது. எஸ், தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இந்த உலகத்துக்கு வந்த உடனே இந்த ஜட குணங்களுக்கு ஆட்படுறோம் மாதாஜி. அதனால படுத்தப்படுறதுனால நமக்கு போய் அகங்காரம் வந்துடுது. நான் தான் இந்த உடலே நான், உடல் தான் நான் அப்படின்ட்டு. எஸ், கரெக்டா சொல்லிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. எது வரைக்கும் நாம பௌதிக தளத்துல இருந்து நாம நோக்கிறோமோ அது வரைக்குமே நாம வந்து அந்த பௌதிக எண்ண ஓட்டத்திலேயே தான் நம்ம செயல்படணும் இல்லையா? அப்ப இறைவனையுமே நம்ம தளத்துக்கு இறக்கிடுவோம் நம்ம இல்லையா? கடவுள் இருந்தா வந்து நேரா வந்து எனக்கு கண்ணு முன்னாடி தோன்றட்டுமே. கேட்கமா கேட்க மாட்டோமா? கண்டிப்பா கேட்கும் மாதாஜி, கேட்போம் மாதாஜி. சோ அப்போ நாம அத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, இறைவன் உயர்ந்த ஆளுமை என்பது நமக்கு தெரியும். ஆனா அவருடைய உயர்ந்த ஆளும் தன்மையை வந்து நாம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்றது கிடையாது. நம்ம தளத்துக்கு இறக்கிடும். எனக்கு இந்த உடல் வந்து மெட்டீரியல், அது மாதிரி பகவானே இந்த உலகத்துக்கு வந்தா அவரது மெட்டீரியல். இது மாயாவத தத்துவம் இல்லையா? சோ மேலும் வந்து இந்த பிரபஞ்சமே மாயை என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அப்படின்னா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை வந்து இந்த இடத்துல தற்காலிகம் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்த உடல் இருக்கிறது உண்மைதான். இது பொய்ன்னு நம்ம சொல்ல முடியுமா? கண்டிப்பா கிடையாது. எல்லாருமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் இல்லையா? இப்ப என்னையுமே நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கீங்க. நானுமே உங்களை வந்து ஒரு வீடியோ வியூல பார்த்தாக்கா, ஓ மல்லிகா மாதாஜி இருக்காங்க, புஷ்பம் மாதாஜி இருக்காங்க, அப்படிங்கிறத பிரேமா மாதாஜி இருக்காங்கன்னு பார்ப்பேன் நானு இல்லையா? சோ அப்ப நீங்களே இருக்கிறது உண்மைதான் இல்லையா? இந்த ஜீவாத்மா இருக்கிறதுமே உண்மைதான். அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மாவும் இருக்கிறார் என்று தெரியும் இல்லையா? நம்ம எல்லாருமே இறைவனுடைய பின்ன பகுதிகள். ஜீவ தத்துவத்துல நம்ம யாருமே வேறுபட்டவங்களே கிடையாது. எல்லா ஜீவன்களுமே ஒன்றுதான். ஆனால் அதன் மேல் இருக்கக்கூடிய சூக்ஷ்மம் வேறு, அதற்கேற்றவாறு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஸ்தூலம் வேறு இல்லையா? அது எல்லாமே
இந்த சூக்ஷ்மத்தினுடைய பண்புகள் வந்து இந்த 3 குணங்களோடு இருக்கிறதுனால, அடங்கி இருக்கிறதுனால, அதற்கேற்றவாறு இந்த ஸ்தூல உடலையுமே நாம பெறுகின்றோம் இல்லையா? ஸோ அவர் எல்லோரிடத்திலுமே அன்பாக இருப்பவர்கள் இல்லையா? அவர் வந்து அவருடைய கருணையால் இல்லையா, நான் இந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த உலக வாழ்க்கையை வந்து முடிவு செய்யக்கூடிய இந்த காலகட்டத்துல அவர் என் முன்னாடி வந்து தோன்றி இருக்கிறார் கருணையால். ஃபார் ஐ எம் இஸ் அன்ஃபிளிஞ்சிங் சர்விட்டர் அப்படின்னா ஸ்ட்ராங், அதாவது ஒரு யுக்த வைராகியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் நான், அதனால பகவான் என் முன்னாடி வந்து நின்று இருக்கார் அப்படிங்கறது வந்து சொல்றார். யாரு? பீஷ்ம பிதாமகர் இல்லையா? எல்லோருக்கும் சமமாக இருந்தாலும் தன்னுடைய பக்தர்கள் மீது அவருக்கு அளவடியா, அதாவது அபிரிமிதமான ஆசை என்று சொல்லலாம். இது நம்ம பௌதிகத்திலேயே நம்ம வந்து நோக்கும் பொழுது நமக்கும் நம்முடைய வீட்டுல இருக்கவங்க மேல வந்து அன்பு என்பது உண்டு இல்லையா? அதே மாதிரி அவர்களும் நம்ம மீது அன்பு செலுத்துகிறார்கள். அது ஆப்வியஸ்லி வந்து உண்டு. நம்மள ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே நம்மள வந்து ரட்சிக்கணும்னு ஓடி வரமாட்டாங்க. நம்ம வீட்டுல இருக்கிறவங்க தான் முதல்ல ரட்சிக்கணும்னு ஓடி வருவாங்க. அதன் பிறகு செகண்ட் சர்க்கிள், தேர்ட் சர்க்கிள் அப்படி போகும். பொதுமக்கள் வருது என்பது மிக மிக அரிது. அது போலதான் எல்லாருக்குமே பகவான் அருள் பாலிக்கிறார். அவனுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவார். அதை எதுவுமே அவர் நிறுத்துறது கிடையாது. ஆனா பக்தன் தன்னையே நம்பி இருக்கிறார்னா அவன் எந்த அளவுக்கு தன்னிடத்தில் சரணாகதி அடைந்திருக்கானோ அதற்கேற்றவாறு அவர் வந்து பலன்களை வந்து கொடுத்து விடுகிறார். ஸோ அன்ஃபிளிஞ்சிங் ஃபெய்த் அது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி ஒருத்தரும் அவர் இடத்துல இருக்கக்கூடிய உறவு முறை இல்லையா? ஒரு சிலர் வந்து சாந்த ரசம், ஒருத்தர் சாக்கிய ரசம், ஒருத்தர் வாத்சல்ய ரசம், ஒருத்தர் மாதுரிய ரசம், ஒருத்தர் வந்து தாஷ்ய ரசம். எந்த ரசத்துல அவங்க வந்து பகவானோட சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அதே மாதிரி பகவானும் அதை வந்து ரிவார்ட் பண்றார். ஓகே, இந்த ஆப்போசிட் டெண்டன்சி இஸ் த காஸ் ஆஃப். ஆனா அதை எதிர்க்கும் பொழுது நமக்கு வாழ்க்கையில வந்து, அதாவது நமக்கு வீல் ஃபால் டவுன் அப்படின்னா, இறைவன் ஒருத்தர் இல்லை அப்படின்னு நம்ம எண்ண ஆரம்பிச்சோம்னாலே, நான் தான் வந்து சுகிப்பவன், நான் தான் செயல்படுவன் அந்த எண்ணம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய, அதாவது இழப்புகளும் சரி உயர்வான ஸ்தானங்களுமே வந்து நமக்கு நிலைவானதாக இருக்காது. ஓகே, ஸோ ஆனா இதை உணர்ந்தவர்கள் இந்த வாழ்க்கையில எல்லாமே இங்க இருக்கக்கூடியது எல்லாமே நிலையற்றது, பௌதீகம் என்பதை உணர்ந்தவர்கள் பௌதீகத்தில் வந்து எதையுமே எதிர்பார்க்க மாட்டார்கள். நித்தியமான ஒன்றின் மீது அவர்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டு அந்த ஒரு மார்க்கத்துல வந்து அவர்கள் வந்து செல்வார்கள் இல்லையா? அதை நாம தெரிஞ்சுக்கணும். இப்போ இங்கே அர்ஜுனருடைய, அதாவது பாண்டவர்களுடைய கசின் அப்படின்னாக்கா அதாவது மாமனுடைய மகனாக அவர் இங்கு வந்திருந்தாலுமே பீஷ்ம பிதாமகர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்க போகிறார் இல்லையா? அவர் எனக்காக காட்டியிருக்கக்கூடிய கருணை அப்படிங்கறத வந்து சொல்றாரு இந்த இடத்துல. பீஷ்மா had no such bodily relations. Therefore, the cause of attraction was due to the intimate relation of the soul. So, இறைவன் மீது அவருக்கு இருந்த ஈடுபாடு எதனால? ஆத்ம நிலையில இருந்துதான். இதை நாம கூட வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். எப்பயாவது ஒரு தருணம் பகவானுடைய அந்த அர்ச்ச விக்கிரகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்பவுமே வந்து அதாவது இன்னும் கொஞ்ச நேரம் பகவானை சேவிக்கலாமே அப்படின்னு ஒரு மனசு வரும். அது உடல்ல இருந்து வருதா, மனசுல இருந்து வருதா? மனதிலிருந்து ஆத்ம நிலையில இருந்து மட்டும்தான் அது வரும். நமக்கெல்லாம் எப்பயோ ஒரு வாட்டி அந்த மாதிரி ஒரு உணர்வு வரும். ஆனா பீஷ்ம பிதாமகர் அதையே வந்து ஸ்திரப்படுத்தி கொண்டவர். அதனால்தான் பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து அவர் எதையுமே பேசல. அவர் ஓகே, இஸ் அட்ரஸிங் அது சன் ஆஃப் நந்த மகாராஜா. அதாவது ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இல்லையா? நந்தனுடைய மகன் நந்தன் இல்லையா? தேவகி நந்தன், யசோத நந்தன் இல்லையா? அதே மாதிரி வந்து ராதையினுடைய, அதாவது காதலன். இப்படி வந்து ஒரு இடத்துலயுமே வந்து நம்ம அந்த உறவு முறை வந்து வெளிப்படுத்தப்படுகிறது. ஸோ அவ்வாறு வரும்பொழுது நம்ம இறைவனிடத்துல எந்த மாதிரியான ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறோமோ அவரும் வந்து நமக்கு அதே மாதிரி சம்பந்தத்தை வந்து கொடுக்குறார். இப்ப நீங்க பக்தி பண்ணும்போது முதல்ல சாந்த ரசமா இருக்கலாம், அதன் பிறகு நாம வந்து ஒரு தாஷ்யனாக ஆகலாம், அதன் பிறகு ஒரு ஒரு சாக்கியனாகவும் ஆகலாம், நண்பனாக இல்ல ஒரு தோழியாக இல்லையா? அதன் பிறகு ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா நாயிகா பாவம் வந்து கடைசியில தான் வரும். அடுத்து வாசல்ய ரசமா கூட நம்ம பார்க்கலாம். படிப்படியா தான் கடைசியில நாயிகா பாவத்துக்கு கூட நம்ம மாறலாம். ஸோ ஒரே ரசத்திலேயே நம்ம கடைசி வரை இருப்போன்றதுக்கான கேரண்டி எதுவும் கிடையாது. எந்த அளவுக்கு நமக்கு ஹையஸ்ட் வந்து மாதுரிய பாவம், ஆரம்பம் என்பது சாந்த பாவம். ஓகே, இவ்வாறாக நாம பார்க்கிறோம். ஸோ பார்த்த சகி, விஜயி சகி இல்லையா, நந்தன், யசோத நந்தன் எல்லாமே கொடுத்துருக்காங்க இங்க. ஓகே,
பீஷ்மதேவருடைய உணர்வு வந்து பகவானுடைய அந்த தெய்வீக நிலை மீது லைத்து இருக்கு. ஸோ அவர் பிராணன் விடும்பொழுது பார்க்கணும். அந்த ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். இதுல எவ்வாறு அவர் மனதை வந்து, அதாவது இன் டிரான்ஸ் அப்சர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த வேர்டு ரொம்ப அழகா இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அதனால பெஸ்ட் வே வந்து அவருடைய பக்தர்கள் மூலியமா வந்து பகவானை நம்ம ரீச் ஆகும். நம்ம டைரக்டா ரீச் ஆனோம்னாக்கா இறைவனை அடையிறதுக்கான அந்த வழிநடத்துதல் இருக்காது. ஏன் நம்மளால ரீச் ஆக முடியாது டைரக்டானாக்கா, ஒன்று நாம செய்யக்கூடிய செயல்கள் பக்குவமா இருக்கா இல்லையான்றத நமக்கு அங்கீகாரம் பண்றவங்க யாருமே கிடையாது. நாம் எடுத்து செல்லக்கூடிய வழிகள் வந்து கரெக்டான சொல்றக்கூடியவங்க, அறிவுறுத்தக்கூடியவங்களும் யாரும் கிடையாது இல்லையா? ஸோ அதனால மேலும் அப்படி அறிவுறுத்துபவர்கள் வந்து உணர்ந்தறிந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து பகவானை வந்து அடையிறது சுலபம். அதுக்காக தான் எப்பவுமே நம்ம வந்து ஒரு வைஷ்ணவானுடைய இதுல நிழல்ல நம்ம தஞ்சம் அடையணும் அப்படின்னு சொல்லப்படுறதுக்கான காரணம் அதுதான். ஸோ தட் ஷுட் பி மீடியம் இல்லையா? ஸோ இப்போ வீட்டில் வந்து சம்பில் தண்ணி ஏறுது, தண்ணி வந்து விழுது. அந்த தண்ணியை வந்து நான் மேல் டேங்குக்கு வந்து எடுத்துட்டு போனோம்னா மோட்டர் போட்டாக்கா அந்த பைப்பு இருந்தால் தான் மேலே போகும், இல்லைன்னா போகாது. அது போல தான் அதுக்கான ஒரு பைப் இருக்கணும். எந்த மாதிரியான ஒரு ஆங்கிள் அதை ஃபிக்ஸ் பண்ணணும், எப்படி வேணாலும் பைப்பை விட்டுற முடியாது இல்லையா? ஸோ அந்த கனெக்டிவிட்டி இருக்கணும். கனெக்டிவிட்டி யாரு? குரு. ஓகே, அப்பதான் நம்ம கரெக்டான பாதைக்கு செல்ல முடியும். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியேவ ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण.